नमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदान्ये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदान्ये हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஸோ இன்னைக்கு நாம பாகவதத்துல 2 ஸ்லோகங்களுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நாம இந்த பாட்டை பாடுறோம். ஓகே, நான் பாடுறேன், நீங்க மியூட்ல இருந்து பாடுங்க. ஓகே, ஸோ தட் எல்லாருமே லெட் அஸ் கோ இன்டு தி மூட். அதாவது இப்போ சைத்தன்ய மகாபிரபுவுடைய பாதங்களுக்கு நாம நரோத்தமதாசர் அளவுக்கு நம்மளால அந்த பாவத்தை கொண்டு வர முடியாது. ஆனா அவருடைய பாதங்களை நாம பின்பற்றி நம்மளால எவ்வளவு முடியக்கூடிய அந்த பாவத்தை கண்டிப்பா கொண்டு வரணும். ஏன்னா நாம் எல்லாரும் கூட இங்கே தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான், நமக்கு எந்த குவாலிஃபிகேஷனுமே கிடையாது அப்படிங்கிறத நன்னாவே தெரிஞ்சின்றோம் இல்லையா? நம்முடைய தவறுகள், நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கும் பொழுது எவ்வளவு நம்ம இழிவான ஒரு நிலையில நம்ம இருந்திருந்தா இவ்வளவு நம்ம சங்கடங்களை நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிற அந்த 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 மனசு நமக்கு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா? ஒரு கஷ்டம் வரும்பொழுது நம்ம கஷ்டம் வந்ததே அப்படின்னு ஆதங்கப்படக்கூடாது இல்லையா? அதே மாதிரி இந்த கஷ்டத்துக்கான மூல காரணம் நம்முடைய முந்தைய ஜென்ம கர்மங்கள் என்று தெரிந்திருந்தாலும் அதையே நம்ம நினைச்சுட்டு நாம வருத்தவும் படக்கூடாது. அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய திறனை அதாவது இறைவன் கிட்டையும் குரு பரம்பரா கிட்டையுமே நாம கண்டிப்பா யாசிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சங்கடத்தை எப்படி நாம எதிர்கொள்றது, அது எந்த விதத்துல எதிர்கொண்டா நம்ம எல்லோருக்குமே நன்மை பயக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா? எல்லோரும் என்றால் இப்ப குடும்பம்னு எடுத்தா குடும்பத்திலேயே இல்லையா? அப்படி நம்ம அதை அது ஆன்மீகம் எடுத்துக்கணும், பௌதிகத்துக்கு சம்பந்தப்படுத்தக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஜெய் அனிலும் அதாவது விப்ராலம்ப சேவத்துல பிரார்த்தனை பண்றார் யாரு? நரோத்தமதாஸ். जय अनिलो प्रेमादना करुणा प्रचुर। जय अनिलो प्रेमादना करुणा प्रचुर। हेनो प्रभु कोता गेला आचार्यता को। हेनो प्रभु कोता गेला आचार्यता को। जय अनिलो प्रेमादना करुणा प्रचुर। कहा मोरा स्वरूप रूपा कहा सनातन। कहा मोरा स्वरूप रूपा कहा सनातन। कहा दश रघुनाथा पतित पावन। कहा दश रघुनाथा पतित पावन। जय अनिलो प्रेमादना करुणा प्रचुर। कहा मोरा बटा जुगा कहा कबीरा। कहा मोरा बटा जुगा कहा कबीरा। एका काले कोता गेला गोरा नटराज। एका काले कोता गेला गोरा नटराज। जय अनिलो प्रेमादना करुणा प्रचुर।
பஷானே குட்டிபோ மதா அனாலே பசிபோ பஷானே குட்டிபோ மதா அனாலே பசிபோ கௌரங்கா குனேரா நிதி कोता गेला पबो गौरांगा गुनेरा निधी कोता गेला पबो जयानिलो प्रेमादना करुणा प्रचूर से साबा संगीरा संगे जे कोयला बिलास जे साबा संगीरा संगे जे कोयलो बिलास से संगा ना पाई कंदे नरोत्तमदास से संगा ना पाई कंदे नरोत्तमदास जयानिलो प्रेमादना करुणा प्रचूर कोता हेनो प्रभु कोता गेला आचार्य तकूर जयानिलो प्रेमादना करुणा प्रचूर हरे कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे पुष्पा माता जी ट्रांसलेशन वासिंगो हरे कृष्णा माताजी हरे कृष्णा हरे कृष्णा மாதாஜி பாடலின் பொருள் பிரேமை என்னும் செல்வத்தை கொண்டு வந்தவரும் கருணையால் நிறைந்தவருமான ஸ்ரீனிவாச ஆச்சாரியர் என்னும் மகான் எங்கே? என்னுடைய சொரூப தாமோதரரும் ரூப கோஸ்வாமியும் எங்கே? சனாதனர் எங்கே? பதித்த பாவலரான அதாவது வீழ்ந்தவர்களை காப்பாற்றுபவரான ரகுநாததாசர் எங்கே? என்னுடைய ரகுநாத பட்டரும் கோபால பட்டரும் எங்கே? கிருஷ்ணதாச கவிராஜர் எங்கே? மாபெரும் நாட்டியக்காரரான எனது பகவான் கௌரங்கர் திடீரென்று எங்கு சென்றார்? 4வது, நான் எனது தலையை பாறையில் மோதி தகர்த்து கொள்வேன், நெருப்பினுள் நுழைவேன். எல்லா அற்புத குணங்களின் பொக்கிஷமான பகவான் கௌரங்கரை எங்கு காண்பேன்? எவருடைய சங்கத்தில் பகவான் கௌரங்கர் தமது லீலைகளை அரங்கேற்றினாரோ அவ்வெல்லா பக்தர்களின் துணையுடன் கூடிய பகவான் கௌரங்கரின் சங்கத்தினை பெற இயலாமல் இந்த நரோத்தமதாசன் வெறுமனே அழுது கொண்டுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இல்லையா? இங்கே விப்ராலம்ப பாவத்துல நரோத்தமதாசர் அவருடைய ஆச்சாரியர் எல்லாருமே, அதாவது கௌரங்க மகாபிரபு, நித்யானந்த பிரபு எல்லாருமே இல்லையா, ஷட் கோஸ்வாமிகள் எல்லாருமே ஸ்வரூப தாமோதர் தாஸ் இல்லையா, இப்படி எல்லாருமே நினைச்சு அவங்களுடைய பிரிவினை எண்ணி, அங்க பிரிவு என்பது பிசிக்கலா இல்லை, அதாவது அவங்க இந்த பிரபஞ்சத்துல இல்லைனாலும் அவர் மனதினால் அவர்களோட எல்லாம் இணைந்திருக்கிறார். சோ அந்த ஒரு ஆனந்தமயமான ஒரு நிலையை வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா பிரிவா அவர் வெளிப்படுத்துறார். ஆனா உண்மையிலே அவர் மனதளவுல யாரோட இணைந்திருக்கிறார்? இந்த இடத்துல கௌரங்க மகாபிரபு இல்லையா, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ரகுநாத பட்ட, கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்வரூப தாமோசர், கிருஷ்ணதாஸ் கவிராஜ தாகூர் எல்லாரோடுமே அவர் இணைந்திருக்கிறார் நரோத்தமதாஸ் தாகூர். ஸோ தான் இந்த இடத்துல பாடலா ரொம்ப அற்புதமா கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, ரொம்ப அழகான பாடல் இது ஆக்சுவலி. ஸோ நம்ம பக்தி வரலனாலும்
இந்த பாடல் எல்லாம் நம்ம பாடும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நம்மள வந்து பக்தியின் பாதையில வந்து இருக்கும். எப்பவுமே கீர்த்தன்ஸ் வந்து ரொம்ப சுலபத்துல நம்ம, அதாவது பாமரனா இருக்கிறவனுக்கு கூட கீர்த்தனங்கள் வந்து மனசுல வந்து வரும் இல்லையா? இப்படி பார்க்கும் பொழுது மகாபிரபு தென்னிந்தியா இதுக்கு வரும்பொழுது ஒரு பிராமணர் வந்து ஸ்ரீரங்கம் டெம்பிள்ல வந்து பகவத்கீதை வாசிக்கின்ற ஸ்டோரியும் நமக்கு தெரியும் இல்லையா? அவருக்கு எழுத படிக்க தெரியாது. அவருடைய குருநாதர் வந்து டெய்லி நீ வந்து பகவத்கீதை வாசிக்கணும் அங்க பெருமாள் முன்னாடி அப்படின்னு சொன்னது ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த புஸ்தகத்தை வச்சுட்டு அதை தலைகீழாக வேற வச்சுட்டு இல்லையா, அந்த கண்ணுல இருந்து தார தாரையா வந்துட்டு இருக்கும் பொழுது மகாபிரபு வந்து அங்க வரும்பொழுது அந்த பிராமணனுடைய, அவருக்கு தெரியும் அதனுடைய பேக் ஹிஸ்டரி என்னன்னு தெரியும், அந்த பிராமணனுடைய பக்தி பாவமும் அவருக்கு தெரியும். இருந்தாலும் அங்கே எள்ளி நகையாடி கொண்டிருந்த பிற பிராமணர்களுக்கு அதை வெளிப்படுத்தணும்னு அந்த லீலையுமே அவர் வந்து மகாபிரபு வந்து செய்து காட்டினார் இல்லையா? சோ அப்போ ஏன் என்ன எதுக்காக நீங்க இப்படி அழறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அவர் சொல்றார், டெய்லி என்ன வந்து பகவத்கீதை படிக்க சொன்னாரு என்னுடைய குருநாதர், ஆனா எனக்கு எழுத படிக்கவே வராது. சோ அப்படின்னு சொல்வார். அப்ப எழுத படிக்க வராதையே உன்னுடைய கண்கள்ல எப்படி நீர் வருது அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு அந்த புஸ்தகத்தினுடைய அட்டையில, அதாவது பகவான் வந்து ரதத்தை ஓட்டுற மாதிரியும் அர்ஜுனன் வந்து ரதத்துல இருக்கிற மாதிரியும் வந்து பார்க்கும் பொழுது இந்த பிரம்மாண்டத்தையே படைச்ச பகவான் இங்கே தேரோட்டியாக இருப்பதை எண்ணி அவருக்கு வந்து கண்ணுல வந்து தார தாரையா அந்த அளவுக்கு, அதாவது அவ்வளவு பெரிய நிலையில இருக்கக்கூடிய பகவான் இத்தகைய ஒரு செயல்ல வந்து ஈடுபட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு மனசு வந்து தாங்க முடியல. அதனால கண்ணுல வந்து தார தாரையா தண்ணி வருதுன்னு சொன்னாராம். சோ இந்த இதுதான். அப்ப நீ பகவத்கீதைய படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இறைவனுடைய நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம பகவத்கீதையே படிக்கிறோம் இல்லையா? நம்முடைய ஸ்தானம் எங்கே, இறைவனுடைய ஸ்தானம் என்ன, நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன இல்லையா? சோ 5 விதமான இதை வந்து படிக்கிறது கூட நம்ம 5 ஃபேக்டர்ஸ் இல்லையா? பிரகிருதி, இந்த பிரபஞ்சம் என்ன, இந்த ஜீவன் யாரு, அந்த பரமாத்மா யாரு இல்லையா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் என்ன, காலம் என்ன, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் பகவத்கீதையே இல்லையா? சோ அதற்கேற்றவாறு இந்த ஜீவாத்மா பக்குவப்படுத்தி தன்னுடைய வாழ்நிலையை வந்து நல்ல விதத்துல எடுத்துட்டு போகிறதுக்கான கைடன்ஸ் தான் பகவத்கீதையில கொடுக்கப்பட்டிருக்கு. சோ எப்போ அந்த அந்த பிக்சர் அதை பார்த்தே வந்து பகவானுடைய நிலையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் தன்னுடைய நிலை வந்து ஒண்ணும் இல்லைன்றத வந்து தெரிஞ்சுக்கொண்ட அந்த பிராமணருடைய அந்த நிலையை கண்டு, அதாவது சைத்தன்ய மகாபிரபு ஆனந்தம் கொண்டு அதை வெளிப்படுத்தினார் அங்க இருக்கக்கூடிய பிற பிராமணர்களுக்கு. அப்படின்னா வித்தவுட் அண்டர்ஸ்டாண்டிங் அதாவது இந்த தாத்பரியமே புரிஞ்சுக்காம நம்ம வெறுமனே வந்து ரிச்சுவல்ஸ் ஆகும் இல்லை யக்னங்களாகும் இதெல்லாம் நம்ம வந்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறோம் இல்லைங்களா? அதாவது உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலே நாம அநேக விதமான செயல்பாடுகள்ல பக்தி என்ற பேர்ல ஈடுபடுறோம். ஆனா உண்மையிலேயே பக்குவமடையாத அந்த பக்தி வந்து நமக்கு இட் வில் டேக் டைம். சோ அதையும் செய்யாம போயிட்டாதான் நம்ம வந்து கீழே போவோம். அதனாலதான் அட்லீஸ்ட் அதையாவது செய்ய சொல்லுங்கன்னு தான் பகவான் சொல்றார் இல்லையா? சோ அப்போ நம்ம பக்குவம் அடையறதுக்கான மார்க்கத்தை நாம தேடிக்கணும். சோ பக்குவத்தை வந்து நம்ம அடையறதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சேவையில தான் வரும், நம்முடைய சமர்ப்பணத்துலதான் வரும், அதன் பிறகு சரணாகதியில தான் நம்ம வந்து அடைய பெறுவோம். சோ இந்த 3 ஆக்ஷன்ஸுமே நமக்கு கண்டிப்பா தேவை. ஓகே, சோ இன்னைக்கு நாம கிளாஸ்க்குள்ள போகலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது கருத்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. 31 30. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சோம். ஒரே ஒரு ஸ்லோகம் தான் முடிச்சோம் இல்லையா இன்னைக்கு. பக்தியையும் அவங்களும் இந்த மாதிரி இதுல இருந்து தானே மாதாஜி பண்ணிருப்பாங்க. அவ்வளவு பக்தி அடைஞ்ச ஒருத்தரே வந்து தான் தவறி விழுந்த ஆத்மா, நான் வந்து இந்த 3 உலகத்துல என்னை விட மோசமான நிலையில இருக்கிறவன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பாடல்லையுமே வந்து பாடியிருக்காரு நரோத்தமதாச தாகூர். இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல அந்த பாட்டை தான் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. சோ கௌரங்கா கருணா கரு அந்த பாட்டு ரொம்ப அழகான பாடல். இந்த பாட்டு கூட ரொம்ப அழகா இருக்கும் மாதாஜி. சும்மா புரியுதோ புரியலையோ அத பாடும்போதே நமக்கு ஏதோ ஒரு இது கௌரங்கா கண்ணுல தண்ணியா வரும் மாதாஜி. அம்மாயி அப்படியே பாடினோம்னா கண்ணுல தானா நீங்க ஆழ்ந்து பாடணும் இந்த பாட்டு. இன்னைக்கு அங்க இங்கிலீஷ் கிளாஸ்ல பாடினது இந்த பாட்டு தான். சோ அதனுடைய கருத்துக்கள் பாருங்க. இங்க சொல்ற there is no one fallen more. சாயங்காலம் விளக்கேத்திட்டு உட்கார்ந்து பாடினோம்னா கண்டிப்பா அழுக வந்துரும் மாதாஜி. கண்டிப்பா வரும். ஏன்னா நீங்க அதுல ஆழ்ந்து பாடணும். சோ அப்போ கண்டிப்பா வரும்.
गौरंगा करुणा करो दीनहीन जाने गौरंगा करुणा करो. நான் சரியா பாடல, இருக்கிற உண்மை சொல்றேன். दीनहीन जाने இது என்ன ராகம் மாதாஜி? पतिता प्रभु नाही त्रिभुवानी मोसामा पतिता प्रभु नाही இதே ராகம். त्रिभुवानी गौरंगा करुणा करो दीनहीन जाने கௌரங்கா கருணா கரோ. கேட்கணும், கருணை கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். ஆன்மீகத்துல முன்னேறணும்னா கண்டிப்பா இறை அருள், இறைவனுடைய கருணை நமக்கு கண்டிப்பா தேவை, கேட்கணும். ஓகே, இன்னைக்கு முடிஞ்சவங்க ஈவினிங் வரைக்கும் உபவாசம் இருங்கோ. ஓகே, சாயந்தரம் வரைக்குமே. ஓகே, அதுக்கப்புறம் அபிஷேகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூ கேன் டேக் யுவர் பிரசாத். ஓகே, சாயங்காலமா வந்து கீர்த்தன்ஸ் இருக்கும். இன்னைக்கு ஹோல்டே கீர்த்தன்ஸே இருக்கும். டெம்பிள்ல இருக்கிறவங்க அட்டன் பண்ணணும்னா எல்லா டெம்பிள்ஸ்லயுமே கீர்த்தன்ஸ் இருக்கும் காலையில இருந்து. சில டெம்பிள்ஸ்ல அபிஷேகங்கள் எல்லாமே சாயங்காலம் தான் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஈவினிங் ஒன்லி தே டூ. ஸோ மோஸ்ட் ஆஃப் த டெம்பிள்ஸ் இங்கேயும் வந்து ஈவினிங் தான் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம யாரெல்லாம் டெம்பிள் இல்லையோ தயவு செஞ்சு டோன்ட் மிஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. டேக் த மெர்சி ஆஃப் கௌரங்கா பிரபு. ஓகே, காலையில நம்ம இந்த லிங்க்லயே தான், நம்ம மங்களார்த்தி லிங்க்ல தான் அது எல்லாமே நிகழும் ப்ரோக்ராம்ஸ். ஸோ கலந்துண்டு கௌரங்க மகாபிரபுனுடைய அதாவது கருணையை வந்து நீங்க எல்லாரும் பெறணும். வித்தவுட் த மர்சி ஆஃப் கௌரங்கா நாம ஜபங்கள்ல நாம தூய்மை அடையவே முடியாது. இது 100%. ஓகே, அதனால நித்யானந்த பிரபு, கௌரங்கா பிரபு நம்ம கண்டிப்பா தேர் ஆல் பதித்த பாவன்ஸ், அதாவது பாவப்பட்ட ஜென்மங்களா நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறந்திருக்கோம் இல்லையா. பாவத்தினுடைய விலையை தான் மேஜர்லி நம்ம இங்க வந்திருக்கிறதுக்கான காரணம். புண்ணியமா இருந்தா நம்ம அட்லீஸ்ட் சொர்க்கத்துக்கு தான் போயிடும் இல்லையா. பாவத்தினால நாம இந்த இடத்துல வந்திருக்கோம். ஸோ அந்த பாவத்துல இருந்து நம்ம விடுதலை அடையணும்னா மேலும் இனிமே பாவம் செய்யாம இருக்கக்கூடிய மார்க்கத்தையுமே அவர் அருளணும். ரெண்டுமே தேவை. இங்க ஒரு பக்கம் பாவத்தை குறைக்கிறதும் இன்னொரு பக்கம் பாவத்தை ஏத்தின்னு போறக்கூடிய செயல் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. நம்மையே அறியாம கூட செய்யாம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை கேட்கணும். தெரிஞ்சா நம்ம செய்ய மாட்டோம், தெரியாம செய்யறதுக்கு வந்து நாம கண்டிப்பா ரட்சணை பெறணும். அதுக்காக அவருடைய கருணையை யாசித்து அதுக்கு என்ன பண்ணணும், பக்தியை வந்து நாம மேன்மைப்படுத்தி கொண்டா பாவ செயலை செய்யாம இருக்கக்கூடிய நிலைக்கு நம்ம தள்ளப்படும். அதனால்தான் பக்தியில பக்குவம் அடையறதுக்கு வந்து அவங்க கிட்ட கண்டிப்பா யாசிக்கும். யூ ஷுட் ஆஸ்க் ஃபார் பக்தி. அவ்வளவுதான். நமக்கு கருணை இப்ப எப்படி பிருத்து மகாராஜுக்கு வந்து பகவான் வந்து உனக்கு பக்தி அருள் பாலிக்கிறேன்னு சொல்லிட்டார் இல்லையா. அது போல கௌரங்க மகாபிரபு கிட்ட நாம அந்த பக்தியை வந்து கேட்கணும். ஓகே, ரொம்ப அழகான பாடம். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு யூடியூப்ல வருமா மாதாஜி? தேன்னா கிடைக்கும் மாதாஜி. தாசேரானதாசோ பிரார்த்தனா குறியே சதா நரோத்தாமதா. இந்த செகண்ட் பார்ட்ல தான் நான் சரியா பாடுறது. ஃபர்ஸ்ட் பார்ட் அந்த ராகம் கரெக்டா வந்துடுது. ஸோ செகண்ட் பார்ட்ல எங்கேயோ நான் தப்பு பண்றேன். ஓகே ஃபைன், என்னுடைய ராகத்தை விட அட்லீஸ்ட் பாவத்தை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, லெட் அஸ் கோ இன்டு தி ஸ்லோகா. எல்லாரும் இன்னைக்கு கௌரங்கம் டேக் த அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் இன்னைக்கு அதாவது சைத்தன்ய சரிதாமிருத்தம் புக்ஸ் தமிழ்ல 9 செட்ஸ் வந்து நம்ம டெம்பிள் அவைலபிலிட்டி இருக்கு. இன்னைக்கு நீங்க கௌரங்க மகாபிரபுனுடைய அவதரித்த நாள். இஃப் யூ வாண்ட் டு டேக் ஒன் மோர் திங், சைத்தன்ய பாகவதம் வந்து தமிழ்ல கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதும் எனக்கு தெரிய வந்துச்சு. ஓகே, இங்கிலீஷ் செட்ஸே வந்து இட் வில் பி லிமிட்டட். ஐ திங்க் சித்ரலேகா மாதாஜிக்கு தான் சொன்னேன், அவங்க இதுல கிடைக்கதான்னு செக் பண்ண சொன்னேன் நான். ஸோ நானே அங்க பிருந்தாவன்ல இருக்கும்பொழுது ஒரே ஒரு செட்டு தான் இருந்தது. லக்கிலி அது அப்படியே ரொம்ப நாளா அந்த பாகவதான்னு மைண்ட்ல போயின்னு இருந்துச்சு. அவ்வளவு பெரிய சுமையை வந்து தூக்கம் முடிஞ்சு வர்றது எனக்கு கஷ்டம்தான் பிசிக்கலி வந்து. இருந்தாலும் அதை வந்து வாங்கணும்ன்ற அந்த உந்துதல். ஸோ அதனால வந்து ஐ திங்க் 4,500 என்னோதான் வந்தது பாகவதம் செட். அது சைத்தன்ய பாகவதா. அதை வாங்கிட்டு ஒரு 100 ரூபாய் பேக் வாங்கினேன். அது ஏர்போர்ட்ல வந்து டமால்னு பிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே அது அந்த புக்ஸ் எப்படி எடுத்துட்டு போறதுன்றதுக்காக ஒரு 2,500 கொடுத்து ஒரு பேக் வாங்கினேன் நான். அதாவது அப்படி ஒரு சேஃப்டியா எடுத்துட்டு வந்த மாதிரியாச்சு. ஸோ தட்ஸ் அதான் பொக்கிஷம்.
So, அப்படி ஃபர்ஸ்ட் வாங்கின பேக்கா நல்லா இருந்தது மாதாஜி. நீங்க அது பெருசுன்னு விட்டுட்டீங்க. ஆமா, அது ரொம்ப பெருசு மாதாஜி, அதை எடுத்துட்டு போகவே முடியாது. வெரி வெரி பிக். அதுல பாதி கூட இல்லை எனக்கு எடுத்து. ஆமா ஆமா. ஆனா இது கரெக்டா இருந்துச்சு. எது ரெண்டாவது வாங்கின அந்த 100 ரூபாய் பேக் கரெக்டா இருந்துச்சு. எப்படியோ அந்த இது மேலேயே வச்சு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா Flightல தையல்ல எப்படி தையல்ல மாதாஜி விட்டு தூக்கிட்டு போயிடும் வந்து மாதாஜி. வெயிட் தாங்காம தையல்ல விட்டு போயிடும். ஆமா, அது வந்து என்னன்னா அந்த அந்த இதுல வந்து ஸ்கேனிங்ல போகும்போது பிஞ்சிடுச்சு. அது இப்படி அக்குள்ள வச்சுட்டு மேல போகும்போது சைடுல பார்த்தேன். அப்போ ஒரு அந்த கடையில இருந்துச்சு பா. ஏன்னா அவ்வளவு பாரத்தையும் தூக்க முடியாது. இட் வாஸ் வெரி ஹெவி. எவ்வளவு வால்யூம்ஸ் மாதாஜி? 7 புக்ஸ்மா டோட்டலி. அதனால சரின்ட்டு அங்க அதை வாங்கி போட்டு பெரிய பண்டிலா இருக்கும். அது மாதிரி ஆயிடுச்சு. நான் வாங்குவேன்னு நினைக்கல. ஆனா பிருந்தாவன்ல வாங்கணும்னு ஒரு மனசு அந்த சமயத்துல அங்க போகும்பொழுது மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸா அப்படின்னு ஒரு இருக்கும் இல்லையா அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல தான் வாங்க உள்ள நம்ம சரிதாமிரதம் எவ்வளவு மாதாஜி? சைத்தன்ய சரிதாமிரதம் தமிழ்ல இருக்கு. நீங்க எல்லாரும் யாராவது வாங்கணும்னா அந்த லிங்க் நம்ம எல்லா எவ்வளவு ரூபாய் மாதாஜி? 4000 உங்களுக்கு கொரியர் வந்துடும் வித் இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்துதான். ஓகே ஓகே மாதாஜி. வீட்டுக்கு வரும். நீங்க போய் இன்னைக்கு லிங்க்ல பே பண்ணி எடுத்துக்கோங்க. தமிழ் செட் இருக்கு. ஓகே 9 sets ஆர் தேர். ஸோ இட் இஸ் எ சேவா டு கௌரங்கா. வாங்கிக்கோங்க, வாசிங்க. ஓகே, யார்கிட்ட எல்லாம் இல்லையோ ப்ளீஸ் டேக் அட்வான்டேஜ். ஓகே, கௌரங்க சேவையை நம்ம டெம்பிளுக்கு இன்னைக்கு செய்யக்கூடிய சின்ன சேவை கூட பெரிய சேவை தான். ஓகே, 9 sets ஆஃப் புக்ஸ் நேற்று தான் வந்து எனக்கு சொன்னாங்க உங்க டிவோட்டிஸ். இதை நான் உங்களுக்கு ஒரு சீனியர் டிவோட்டிஸ் மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா யூ நோ த வேல்யூ of that. When junior devotees take advantage so that you can also become little senior devotees futureல. ஸோ அந்த பாவத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவமா இருக்கீங்க. அதனால அதை வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ வாங்கி உட்காந்து படி. இன்னிலிருந்து யூ டேக் எ ஓத். அட்லீஸ்ட் சைத்தன்ய சரிதாமிரதம் இன்க்ளூசிங் மீ. இன்னைக்குல இருந்து நான் படிக்கணும்ன்ற ஒரு விடாம படிக்கணும்ன்ற ஒரு மனசு வச்சிருக்கேன். உங்க எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் எனக்கு கண்டிப்பா தேவை. சோ படிச்சுட்டு எங்களுக்கும் சொல்லுங்க மாதாஜி. படிங்க கண்டிப்பா மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா அனுகிரகம் பகவான் அனுகிரகம் பண்ணுவார் மாதாஜி. இன்னைக்கு கண்டிப்பா கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் சொல்லணுன்றதுக்காகவே அதை படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எதுவுமே அதாவது படிச்சு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு உந்துதல். அதனால உங்க எல்லாருடைய ஆசீர்வாதங்கள் மற்றும் குரு பரம்பரானுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவைன்னு இந்த ஒரு சந்தர்ப்பத்துல நான் பிரார்த்திச்சுக்கிறேன். ஆக்சுவலி நீங்க எவ்வளவு படிக்கிறீங்களோ அது எங்களுக்கு தான் மாதாஜி. கிரேட் மாதாஜி. தேங்க்யூ ஆல். உங்களுக்கு நிறைய படிச்சு நிறைய சொல்லணும்னு எனக்கு கூட ஆசை. ஸோ இன்னைக்கு கௌரங்க மகாபிரபு நித்யானந்த பிரபுடைய பாதங்கள்ல இந்த ஒரு விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கிறேன். ஓகே, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு டெல். என்னுடைய முயற்சி தான் பத்தலை அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணன். மன்யே கிரம்தே ஜெகதாம் விமோகினி வரம். இது படிச்சுட்டுமா நானு சொல்லிட்டேன் நான் மாதாஜி. 31 சொல்லணும் மாதாஜி. 30. வன் மதாயாத்யா ஜனஹீஷ கண்டிதோ யத் அன்யத் அசாஸ்த ருதாத்மனோ புதஹ யதா ஷரேத் பாலஹிதம் விதாஸ்ய வயம் தாத்வம் ஏவார்ஹசீனா சமீஹிதும் த்வத். உமது மாயையினால் அத்தா உறுதியாக ஜன பொதுமக்கள் ஈச ஓ எனது பகவானே கண்டித தனியாக பிரித்து எத் ஏனென்றால் அந்யத் அடுத்த அசாஸ்தே அவர்கள் விரும்புகின்றனர் குரு ருத உண்மையான ஆத்மன ஆத்மாவிலிருந்து அற்புத சரியாக புரிந்து கொள்ளாமல் எதா இருக்கின்றார் போல் சரே ஈடுபடுவதில் பாலஹிதம் ஒருவனது குழந்தையின் நலத்தில் பிதா தந்தை ஸ்வயம் தனிப்பட்ட முறையில் ததா அதுபோல துவம் உமது மேன்மையான ஆட்சியில் ஏவ நிச்சயமாக அர்ஹசி நா சமீஹிதும் எனக்காக செயல்படுவீர். மொழிபெயர்ப்பு. எனது பகவானே, உனது மாயா சக்தியினால் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களும் தங்களது உண்மையான நிலையினை மறந்து அறியாமையினால் சமுதாயம், நட்பு, காதல் போன்ற பௌதீக இன்பங்களை விளைகின்றன. ஒரே வரியில அடிச்சிட்டார் யாரு? ரித்து மகாராஜா. ஆகையினால் இது போன்ற பௌதீக இன்பங்களை தரும் பொருட்களை பெற்றுக் கொள்ளும்படி கருணை கூர்ந்து கேட்காதீர் என் தந்தையே. தன் மகன் எதுவும் தன்னிடம் கேட்காமலேயே அவனுக்கு வேண்டிய நன்மைகள் செய்வது போல நீரும் எனக்கு எது நன்மை என்று கருதுகின்றீரோ அதனையே அருள்வீராக. இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை கண்டிப்பா நாம வளர்த்துக்கணும். ஏன் இந்த பௌதீக உலகத்திலே நாம வாழக்கூடிய அதாவது குடும்பத்திலேயே கூட சில பிள்ளைகள் வந்து
தந்தை தாய் விருப்பத்திற்கேற்றவாறு தான் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த அவங்க அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அப்பாவும் அம்மாவும் நமக்கு எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்காகத்தான் செய்வார்கள் அப்படிங்கிற அந்த உறுதி வந்து அந்த குழந்தையின் மனசுல உண்டு இல்லையா? அதனால தாய் தந்தை என்ன எடுத்துரைக்கிறாங்களோ அதை வந்து பதிலுரைக்காமல் அப்படியே ஏற்று நடக்கக்கூடிய அந்த பாவத்தை வந்து பிள்ளைகளுக்கு உண்டு இல்லையா? ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வந்து வெளியில நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், அதனால வந்து அதாவது இம்பாக்ட் இருக்குமே ஒழிய பேசிக்கலி அவங்களுக்கு அந்த பாவம் என்பது கண்டிப்பாக உண்டு, ஆழ் மனசுல உண்டு. ஆனா சில காலம் அது அவங்களுக்கு பிற்காலத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுது தாய் தந்தையருடைய உண்மையான ஒரு மதிப்பு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். அதற்கான உணர்வு வந்து பகவான் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பார் இல்லையா? சோ ஆனா நம்முடைய ஜெனரேஷன் எல்லாமே இந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்தோம் இல்லையா? நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 4 குழந்தைங்க 5 குழந்தைங்க இருந்தாங்கன்னா அதுல 2 குழந்தைங்க கண்டிப்பா அப்பா அம்மாவுடைய பேச்சு தட்டாம கண்டிப்பா வாழும். மிச்சம் இருக்கிறதுல ஏதோ 1 2 தான் கொஞ்சம் வாய் பேசுவோம் இல்லையா? அதுவும் செல்லமா இருக்கிறவங்க லாஸ்ட் குழந்தைக்கு வந்து நிறைய செல்லம் கொடுத்துருப்பாங்க, இல்ல முதல் குழந்தைக்கு செல்லம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடைப்பட்ட இருக்குது பாருங்க, அந்த குழந்தைங்களுக்கு தான் இந்த மாதிரியான இது நான் நிறைய வீட்லயும் பார்த்திருக்கேன். ஈவன் ஐ எம் ஆல்சோ மிடில் சைல்டு. அதனால வந்து எனக்கு அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ். அண்ணாவுக்கு எப்பவுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பையன் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்கியூஸ், தங்கச்சிக்கு எப்பவுமே வந்து செல்ல பொண்ணுன்ற ஒரு எக்ஸ்கியூஸ், இடைப்பட்டத்துல இருக்கக்கூடிய நானும் என்னுடைய தம்பி எப்பவுமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய குடும்பத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு சலுகைகள் எல்லாமே இந்த முதல் கடைசி மட்டும்தான். ஃபர்ஸ்ட் லாஸ்ட் மாதாஜி. ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா பேக்ரவுண்ட் நாய்ஸ், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஐ திங்க் மல்லிகா மாதாஜி நீங்க கொஞ்சம் யாராவது பேக்ரவுண்ட் நாய்ஸ் பண்ணாங்கன்னா மியூட் பண்ணிடுங்க. ஓகே மாதாஜி. மணிமேகலை மாதாஜி இன்னும் ஊர்ல இருந்து திரும்பலையா? வரல. ஓகே. ஸோ இப்போ இந்த அழகா வந்து பேசுறாரு இல்லையா? இதுதான் நம்ம இப்ப இருக்கக்கூடிய உலகத்தினுடைய நடத்தையே இப்படிதான் இல்லையா? சமுதாயம் அறியாமையில், அதாவது நம்முடைய உண்மையான நிலை நாம் ஆத்மா என்பதை மறந்து, அது எதனால மறக்கிறோம்? நமக்கு இருக்கக்கூடிய அறியாமையால மறக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சமுதாயம் அப்படின்னு நம்ம பாக்குறது எல்லாமே ரைட் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய தன்மை. அப்ப இந்த சோசியல் இல்லையா, அதுதான் சமுதாயம். அதுக்கப்புறம் நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கப்புறம் காதல், அன்பு, இது எல்லாமே வந்து பௌதீக இன்பங்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் நமக்கு இல்லையா? சோ அப்போ எல்லாத்தையுமே நம்ம விருப்பு காட்டணுமா என்ன? இல்ல துறவரத்தை காட்டணுமா என்ன? கிடையாது. எல்லாரிடத்துலயுமே அன்பு காட்டணும். ஆனா அதுல மோகம் இருக்கக்கூடாது இல்லையா? எதிர்பார்ப்புகள் இருந்தாதான் மோகமே வரும் இல்லையா? சோ அதை தான் நம்ம வந்து தடுத்துக்கணும். அதுல இருந்து தான் நம்ம வெளியில வரும். அன்பு என்னைக்குமே நம்மளை வந்து கட்டி போடாது. அன்பு எப்பவுமே விடுதலைக்கான ஒரு நிலைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா மோகம், காமம் இதெல்லாம் தான் நம்மளை வந்து கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தும். அன்புக்கும் மோகத்திற்கும் நாம வித்தியாசத்தை பார்க்கணும் இல்லையா? சோ அன்பு என்பது வந்து இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு செயலாற்றக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்தி கொண்டதுதான் அன்பு. அதே வந்து மோகம் என்பது தான் செய்கின்றேன் என்ற அந்த ஒரு நிலையிலிருந்து செய்யக்கூடிய தன்மையே கொடுக்கும். எப்ப நான் எனது அப்படிங்கிற அந்த உடைமைகளோட நாம போறோமோ அது மோகமாகிவிடும். எப்போ இதெல்லாம் இறைவனுடையது, நம்ம சில காலம் உபயோகப்படுத்துறதுக்கு மட்டும் வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசை கொடுக்குதோ அது வந்து அன்பை கொடுக்கும். அன்பு எப்பவுமே விடுதலைக்கு கொடுக்கும். இது வந்து மோகம் வந்து கட்டுண்ட நிலையை ஏற்படுத்தும் இல்லையா? கருணையை கொடுக்கும் அன்பு. ஸோ எக்ஸாம்பிள், ஐ திங்க் இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு நிறைய வாட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். துரோணாச்சாரியார் அவருடைய மகன் மீது கொண்டிருந்த அன்பு இல்லையா? ஸோ இந்த மகாபாரத போர்ல அவரை வந்து அதிகமான அந்த என்னது வெப்பன் வார்ஃபேர் எல்லாம் நிறைய கத்துருப்பாரு இல்லையா? அதாவது போர்க்கலை எல்லாமே அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி கற்பக விருட்சம் மாதிரி அவர்கிட்ட இருக்கும். எடுத்து அள்ள கொடுக்க முடியாத அளவுக்கு வச்சிருப்பாரு. யாரு? துரோணாச்சாரியார் இல்லையா? அது எல்லாமே ஒரு பவர்ஸ் தான் அவர்கிட்ட. ஸோ தன்னுடைய மகனுக்கு வந்து அஸ்வத்தாமனுக்கு இங்க வந்து given a செக்யூரிட்டி இல்லையா? அதாவது ரட்சணை. தான் வந்து தன்னுடைய மகனை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த ஒரு இது அவர் வச்சிருந்தார், நம்பிக்கை. ஸோ ஹி ஃபெல்ட். ஸோ பீயிங் எ மெட்டீரியல் பாடி இல்லையா, இது ஒரு பௌதீக இந்த ஸ்தூல உடல், இது அழியக்கூடிய உடல் என்றதை வந்து அவர் ஆச்சாரியா கூட தெரியும். ஆனாலும் அதையும் தாண்டி இல்லையா அவர் தன்னுடைய அதாவது செயல்பாடுகள் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை
இல்லையா? ஏன் நம்ம வந்து ஓவர் ரூல் பண்றோம்னா அதீத நம்பிக்கை, வி வாண்ட் டு லார்ட், நாம தான் ஆட்சி பண்ணணும்ன்ற அந்த ஒரு இது நமக்கு அந்த தன்மை இருப்பதால தான் நான் கிரேட், நான் செயல்படுகிறேன், என்னால் நான் தான் இதை வந்து செய்தேன் அப்படின்னு, நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது இல்லையா, என்னாலதான் அவங்க வந்து காப்பாற்றப்பட்டாங்க, இப்படிலாம் நம்ம பேசுறோமா இல்லையா? தட் இஸ் த ஃபால்ஸ் ஈகோ, அதுதான் அகந்தையே. ஸோ நாம ஒரு கருவிதான் அந்த சுச்சுவேஷன்ல, இறைவன் நம்மள வந்து கையாண்டு இருக்கிறார் அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுதான் யதார்த்தமான நிலை. ஆனா அது எல்லாமே அங்க இறைவனையே மறந்து விடுறோம் நம்ம. எப்பொழுது நான், எனது அப்படிங்கிற அந்த அந்த வார்த்தைகள் வந்து நிறைய வருதோ அப்ப நமக்கு அந்த வந்து இறைவனை அந்த இடத்துல நம்ம வந்து மறந்து போய்விடுறோம். ஸோ அந்த இறைவனை மறக்கக்கூடிய தன்மை வந்து எதனால் வருதுன்னா அறியாமையால தான். அறியாமையால தான் இப்ப என்னுடையது, என்னாடு, என் மக்கள் அப்படின்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா? இது ஏன் பேசுறோம்? இங்க எல்லாமே இறைவனுடையது, அந்த பொதுமுடைமைக்கு வரணும் நம்ம. இது எதுவுமே வந்து இட்ஸ் நாட் பவுண்டட், பவுண்டரியே கிடையாது இந்த இடத்துல, எல்லையே கிடையாது, அனைத்துமே இறைவன் படைத்து இல்லையா? அனைவரும் இறைவனால் படைக்கப்பட்டவர் இல்லையா? அனைத்துமே நித்திய ஆத்மாக்கள். ஆனா நம்ம நித்திய பத்தர்களா இங்க வந்திருக்கோம் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்றோம், நமக்கு கண்ணால பாக்குறத மட்டும்தான் நம்ப முடியும். அதனால சமுதாயம், நட்பு, காதல், இந்த மாதிரி பௌதீக பந்தங்களோட நாம் என்ன பண்றோம், பின்னி பிணைந்து விடுகின்றோம் இல்லையா? சோ ஆகையால் இது போன்ற பௌதீக இன்பங்களை தரும் பொருட்களை பெற்றுக்கொள்ளும்படி எனக்கு இது கொடுங்க, அதாவது இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது எல்லாமே எனக்கு அருள வேண்டாம்னு சொல்லிட்டார், கேட்கிறார். ஸோ அதாவது அதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஸோ அதாவது எனக்கு எது நன்மை இல்லையா அது வந்து நீங்க கொடுங்க அந்த மாதிரி. ஸோ பகவானா நினைச்சு கொடுத்தாருன்னா நமக்கு ஆன்மீகத்துல எது நன்மையோ அதை தான் கொடுப்பாரு, பௌதீகத்துக்கு எது தேவையோ அதை வந்து ரட்சிப்பார், நமக்கு பேஸ் லெவல் என்ன வேணுமோ அது கண்டிப்பா கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை இறைவன் மீது நமக்கு இருக்கணும். எப்படி மிருகாரி வந்து அந்த குத்துயிரும் கொலையுருமா பாதி பாதியா சாகடிச்சு இல்லையா, அவன் அப்புறமா கேட்கறான், இது என்னுடைய ஜீவனத்துக்காக தான், என்னுடைய குலத்தொழிலா பண்ணிட்டு இருக்கேன் பொழுது அப்ப எனக்கு இதை நிறுத்திட்டா எனக்கு எப்படி உணவுன்னா நான் சப்ளை பண்றேன்னு சொல்றாரு இல்லையா? அப்படின்னா அங்கே நாரத மகரிஷி என்ன சொல்ற, நம்பிக்கை யார் மீது? அவருக்கு இறைவன் மீது இல்லையா? எல்லா ஜீவராசிகளுக்குமே இறைவன் தான் படி அளக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். உனக்கு கண்டிப்பா அது வரும், உனக்கு உணவு வந்து சேரும்னு சொல்றாரு அவனுக்கு இல்லையா? அப்போ இவன் இந்த மாதிரி மாறிட்டதை பார்த்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே டெய்லி வந்து உணவா வந்து அனுப்பிட்டே இருக்காங்க, நிறைய உணவு வந்து சேர்த்தாங்க. ஸோ அப்படி நம்முடைய மாற்றம், நமக்கு நன்மைகள் கண்டிப்பா, நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா கிடைக்கும், அதுல நமக்கு உறுதி இருக்கணும் மனசுல. இங்க தந்தை, இது அழகான உவமை. ஒரு தந்தை தன் மகன் எதுவும் தன்னிடம் கேட்காமலேயே இல்லையா? சோ மகன் வந்து தந்தை இடத்துல போய் இது கேட்கணும்னு அவசியமே கிடையாது. தந்தைக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைக்கு எது கொடுத்தா அவனுக்கு நன்மை பயக்கும். ஏன்னா அவரும் வந்து வாழ்க்கையில நிறைய படிப்பினைகளையும் அதே மாதிரி வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு வந்திருக்காரு இல்லையா? சோ அதனால எத்தனை ஆண்டுகள் அவர் வந்து இந்த மாதிரியான பாதையை கடந்து வந்திருப்பார். அவருடைய கரடுமுரடான பாதையில அவர் அனுபவங்கள் இதெல்லாமே வந்து அவர் எங்கே வந்து ஃபெயில்யூர் ஆனாரோ அந்த ஃபெயில்யூரை வந்து தன்னுடைய பிள்ளைக்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டார் இல்லையா? சோ அவனுடைய வாழ்க்கையில எது கொடுத்தா அவனுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குமோ அதுதான் கொடுப்பார். இது பௌதிக தந்தை வந்து பார்த்து செய்யக்கூடியது. ஆனா ஆன்மீக தந்தை என்ன கொடுப்பார், நாம ஆன்மீகத்துல எந்த அளவுக்கு முன்னேறணுமோ அந்த பாதை மட்டும்தான் இருக்கும். சோ அது நமக்கு எது நன்மையோ அதுதான் கொடுப்பார். பௌதிக கண்ணோட்டத்துல அது நமக்கு நன்மையாக தெரியாது, ஆனா ஆன்மீக கண்ணோட்டத்துல அது பிற்காலத்துல இல்லையா நமக்கு நன்மை தெரியும். சோ இது நம்ம பகவத்கீதையில கூட வந்து சொல்ப புண்ணியம் சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய இல்லையா, அதாவது சின்ன ஒரு இது செய்தா கூட நன்மை, அதாவது பிற்காலத்துல நமக்கு அது பெரிய பாதிப்பு கிடைக்கும். அதனால விளைவுகள் என்பது நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரும். ஸோ அந்த மாதிரி இங்க பிருத்து மகாராஜ் வந்து பகவான்கிட்ட வேண்டார், அதாவது எனக்கு எது நன்மையோ அதை நீங்க அருளுங்க, அப்படி எனக்கு எது வேண்டாம். அவராக எதுவுமே கேட்கல. சோ ஒரு மகனின் கடமையானது என்னவென்றால் அவன் தனது தந்தையை சார்ந்து இருந்தும் அவரிடம் எதுவும் கேட்கக்கூடாது என்பதுமாம். தந்தை கிட்ட எதுவும் கேட்காம இருக்கிறது தான் மகனுடைய கடமையே. ஒரு நல்ல மைந்தன் தன் தந்தை தனக்கு எது நல்லதோ அதை செய்வார் என்ற நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். இஸ் வெரி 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 குட். அது போல ஒரு நல்ல பக்தன் தனது பொருள் நன்மைக்காக பகவானை எதுவும் கேட்காது இருக்க வேண்டும். நம்ம பொருட்செல்வம் கேட்கக்கூடாது, அருட்செல்வத்தை தான் கேட்கணும். அது போல ஆன்மீக நன்மைக்கு கூட அவரிடம் எதுவும் கேட்கக்கூடாது.
அதாவது அப்படியே நம்ம கேட்கணும்னா கூட வெறும் அருட்செல்வம். ஆனா எதையுமே கேட்காமலே நம்ம வெறும் பிரார்த்தனைகள் செய்தா தட் இஸ் த ஹையஸ்ட். ஆனா நமக்கு அந்த ஹையஸ்ட் பாவம் ஒரே நாள்ல வராது. ஸோ அட்லீஸ்ட் இதை பழக பழக, சாதன பக்தியை பழக பழக ஒரு நாள் வந்து நம்ம அந்த பாவ பிரேமைக்கு போகும் பொழுது அப்ப அந்த நிலையில எதுவுமே கேட்க மாட்டான். they will not ask. ஒரு தூய பக்தன் தன்னை முழுவதும் பகவானது திருவடி தாமரை நிலத்து ஒப்படைத்து விடுவான் என்றால் பகவத்கீதை இல்லையா, சர்வதர்மான் பரித்யஜ்யம் மாம் 64 66 சர்வதர்மான் பரித்யஜ்யம் மாம் ஏகம் சரணம் ரஜா. ஸோ திருவடி 66 கூறியுள்ளபடி பகவான் அவனை பராமரித்துக் கொள்வார். அகம் துவாம் சர்வ பாப்யோபி மோக்ஷாமி இல்லையா, அதாவது உன்னை நான் விடுவிக்கிறேன் பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அது சர்வதர்மான் தான். ஒரு தந்தை தன் மகனின் தேவை அறிந்து அவற்றை அவனுக்கு அளிக்கிறார். அவனுடைய தேவைகள் என்னவோ அதை கண்டிப்பா பூர்த்தி செய்யறார். இப்ப நாம கூட நம்ம பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு ஃபேஸ், எல்கேஜில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th +2 எல்கேஜில என்ன தேவை இருந்தோ அதுதான் எல்கேஜில செய்தோம். எல்கேஜில இருந்த தேவையை நம்ம 10th வரைக்கும் எடுத்துட்டு போக முடியாது. 10th ஸ்டாண்டர்ட் வந்தப்போ என்ன தேவையோ அதை பார்த்து நம்ம செய்வோம். அதுதான் பெற்றோருடைய கடமை இல்லையா. அது போல ஒவ்வொரு காலகட்டத்திலுமே நம் பிள்ளைகளுக்கு என்ன நன்மையோ அதை பார்த்து தந்தையும் செய்வார். அது பௌதிக தந்தை செய்யறது. அதே மாதிரிதான் ஆன்மீக தந்தையும் நமக்கு செய்வார். அது போல பரமபுருஷ பகவானும் உயிர்களின் தேவையறிந்து அவற்றை அவைகளின் தேவைகளுக்கு மேலாகவே அளிக்கிறார். ஆகையினால் தான் ஈசோபனிஷத் சொல்கிறார் இல்லையா, ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம், எல்லாம் அவரே பூர்ணமானவர், அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லோருமே பூர்ணமானவர்கள் இல்லையா. இவ்வாறு நாம் எல்லாரும் பூர்ணமாக இந்த பிரபஞ்சத்தில் பகவான் நம்மளை சிருஷ்டிச்ச பிறகும் அவர் எப்பொழுதுமே பூர்ணமாக இருக்கிறார், முழுமையாகவே இருக்கிறார் இல்லையா. ஆனா பௌதிகத்துல அப்படி கிடையாது. எதையாவது நம்ம ஒரு இடத்துல இருந்து எடுத்தோம்னா அந்த குவான்டிட்டி வந்து கண்டிப்பா காலியாகும், உபயோகப்படுத்தும். இப்போ ஒரு ட்ரம் அரிசி இருக்கு, நம்ம வீட்டுல வந்து 4 பேர் இருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 1/2 கிலோ அரிசி நம்ம வீட்டுல சமைக்கிறோம்னா அந்த 1/2 கிலோ அரிசிக்கு வந்து நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும், ஒரு 2 மாசத்துக்குள்ள அந்த அரிசி வந்து காலி ஆயிடும் இல்லையா. ஸோ இங்க காலி ஆகிறது கண்டிப்பா தெரியும். ஆனா மீண்டும் வாங்கி நம்ம அதை வந்து ஃபுல் பண்ணணும். ஆனா அதுதான் பௌதீகம் என்பது. ஆனா இறைவன் அப்படி கிடையாது. அவர்களிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே முழுமையா தான் இருக்கும் இல்லையா. எந்த இதுலயுமே நம்மள வந்து அவர் வஞ்சனை பண்ணல இல்லையா. அதே மாதிரி நம்மிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தைகளும் வந்து முழுமையாகத்தான் இருக்கிறார்கள் இல்லையா. சோ இறைவனுடைய படைப்பே வந்து எப்பொழுதுமே பூரணமா இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஸோ ஆத்ம நிலையில நாம் எந்த ஒரு இதுலுமே மாறுபாடானவர்களும் கிடையாது இல்லையா தன்மையில. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல வந்த பிறகு கூட பகவான் வந்து ஸ்டில் இஸ் பூரணம் இல்லையா. அதனால நம்ம ஆன்மீகத்தை பௌதீகத்தோட கலந்து விடவே கூடாது, புரிஞ்சுக்க நாம முயற்சி பண்ணணும். இதில் இடையூறாக இருப்பது என்னவென்றால் உயிர்களின் நினைவு மறதியினால் அவைகள் பயன்படாத தேவைகள் எல்லாம் உண்டு பண்ணி கொண்டு பௌதீக செயல்களில் மாட்டிக்கொள்கின்றன. இதுதான் உண்மை. ஏன் நமக்கு நம்முடைய பர்பஸ் ஆஃப் லைஃபே தெரியாம தான் நாம் என்ன பண்றோம், பிறந்த பிறகு ஒரு வாழ்நிலை கிடைக்கும் பொழுது அதுலயே நம்ம வந்து உழண்டு கொண்டே இருக்கும், நன்மை தீமை பற்றி தெரியாமலே. இதன் விளைவாக பிறவிகள் மாறி மாறி வரினும் இப்பௌதீக செயல்களுக்கு மட்டுமே ஒரு முடிவே இல்லாமல் போய்விடுகிறது. நாம் முன்னே பல்வேறு விதமான உயிர்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுமே மீண்டும் மீண்டும் பிறப்பதிலும் கர்ம வினைகளிலும் சிக்கிக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் நமது கடமை என்னவென்றால் முழுமுதற் கடவுளிடம் சரணடைந்து அவரை பொறுப்பேற்று கொள்ள செய்வது ஒன்றே ஆகும். காரணம் நமக்கு அது எது நன்மை பயக்கும் என்பதை அவர் ஒருவரே நன்கறிவார் இல்லையா. பிருத்து மகாராஜா அதனால தான் பகவானிடம் கூறுகிறார் பிருத்து மகாராஜாவுக்கு எது நன்மை பயக்குமோ அதனை பகவானே தேர்ந்தெடுத்து அருளட்டும் என்கிறார். சாய்ஸ் அவருக்கே கொடுத்தாச்சு இல்லையா. இப்போ நாம சாய்ஸா எடுத்துட்டோம்னா இப்ப 4 பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா தாய் தந்தையர்கிட்ட வந்து எனக்கு இது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது தாய் தந்தை வேற ஏதோ கொடுக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, அதை விட மேன்மையா கூட இருக்கலாம் இல்லையா. ஆனா குழந்தை இது மட்டும் தான் ஆசைப்படுறதுன்னா ஓகே அதையே கொடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அது போலதான் பகவான்கிட்டயுமே நாம் என்ன மனசுல வந்து அதாவது நம்ம என்ன கேட்கணும் மனசுக்குள்ளனாக்கா நம்ம பக்தியை மட்டும்தான் கேட்கணும்னா இல்லைன்னா வெறுமனே பக்தியை பண்ணணும். வெறுமனே பக்தி பண்ற அளவுக்கு பக்கம் நமக்கு கிடையாது. அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவல்லையாவது நம்ம வந்து என்ட்ரியா இருக்கிறோம் இல்லையா. அதனால பகவான் மீது கான்பிடன்ஸ் இருக்கணும். நமக்கு எது நன்மையோ அவர் கண்டிப்பா கொடுப்பார். இதுல வந்து நம்ம ஸ்ட்ராங் கன்விக்ஷன் கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். ஸோ அப்பதான் நம்ம சரணாகதியினுடைய நிலையே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த பக்குவம் வரலன்னா நாம இன்னும் சரணாகதியில முழுமை அடையல அப்படிங்கிறது அர்த்தம்.
இந்நிலையில் நமது கடமை என்னவென்றால் முழுவதற் கடவுள் சரணடைந்து அவரை பொறுப்பேற்று கொள்ளச் செய்வது ஒன்றே ஆகும். ஏன்னா அப்பதான் அவர் நமக்கு என்ன கொடுக்குறாரோ அதை கடந்து செல்வதற்கான திறனையும் அவர் கொடுப்பார் நமக்கு, இல்லையா? சோ அந்த திறனும் அவரே கொடுப்பார். அவரே நம்மளை வந்து கடக்கிறதுக்கான முயற்சிக்கான வழியும் நமக்கு கொடுப்பார். ஸோ இஃப் யூ கிவ் டோட்டலி சரண்டர் டு தி லோட்டஸ் ஃபீட், அவரே அந்த வழி வகுத்து கொடுக்கட்டும்னு நம்பிக்கையோட நான் வெறும் முயற்சி மட்டும் பண்றேன், நிமித்த மாத்திரம் செயல்படுறேன்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்திச்சுட்டாலே பாதைகள் என்பது நமக்கு நல்லாவே வந்து கிடைக்க பெறுவோம். ஆனா நாம ஏதோ ஒரு பாதை எடுத்தோம்னா அந்த ரிஸ்க் நாம தான் பிளான் பண்ணணும், அது ரிஸ்க் நாம தான் வந்து அனுபவிக்கணும். அதனால ஆங்ஸைட்டி எல்லாம் யாருக்கு கொடுக்கணும்? நம்ம பகவானுக்கு கொடுக்கணும். நம்ம ஆங்ஸைட்டி நம்ம வச்சுக்கவே வேண்டாம், அது தேவையே கிடையாது, இல்லையா? குழப்பம் கலக்கம் இதெல்லாம் தூக்கி குப்பைத்தொட்டியில போட்டுட்டு அந்த குழப்பத்தையும் கலக்கத்தையும் அவரே பார்த்துக்கிட்டோம். நம்மள வெறும் செயல்பட வைக்கிறதுக்கான மார்க்கத்தை கொடுத்து செயல்பட வைக்கக்கூடிய திறனையும் அவரே கொடுக்கட்டும்னு தான் நம்ம பிரார்த்திச்சுக்கணும். ஓகே, என்ன செயல் என்ன பண்ணணும்ன்றது நமக்கு தெரியாது, ஆனா அனைத்தும் அவருடைய பாதங்களில் வந்து சமர்ப்பிக்கிறோம். சோ காரணம் நமக்கு எது நன்மை பயக்கும் என்பது அவர் ஒருவரே நன்கறிவார், நமக்கு தெரியாது. பிருத்து மகாராஜா அதனால்தான் பகவான் கூறினார், எது நன்மை பயக்குமோ அதனை பகவானை தேர்ந்தெடுத்து அருள வேண்டும் என்கிறார். இதுதான் உயிர்களின் நிறைவான நிலை, அதாவது செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட், இல்லையா? திருப்தி. அதனால்தான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூட சிஷ்டாஷ்டகத்துல நாதனம் நாஜனம் நா சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமயே மம ஜன்மனீஸ்வரே பவதா பக்திர் ஹைத்துகி த்வயி, இல்லையா? எல்லாம் வல்ல இறைவனே, பொருளை சேர்ப்பதில் எனக்கு விருப்பம் கிடையாது. ரொம்ப அழகான சென்டென்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க, வியாக்கியானமே ரொம்ப அழகா ஃப்ரேஸ் பண்ணியிருக்காங்க. பொருளை சேர்க்கறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. எழில்மிக்க பூவையறை, இல்லையா? இந்த வார்த்தை கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. நம்ம வந்து பெண்கள்னு தான் சொல்லுவோம், இல்லையா? பூவையறை கூடுவதிலும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு, திருமணமும் வேண்டாம் மனைவி வேண்டாம்னு சொல்லிட்டாரு. எண்ணிலடங்கா அடியார் குழாத்தின் மீது எனக்கு விருப்பம், என்னை பின்பற்றக்கூடியவர்களும் எனக்கு தேவை கிடையாது, இல்லையா? நான் விரும்புவதெல்லாம் இப்பிறவி ஒன்று மட்டுமல்ல, அதாவது இனி வரும் எல்லா பிறவி அப்படின்னா நம்ம பேசிக்கலி ஒரு பக்தன் மேக்சிமம் என்ன கேட்பான்? விடுதலை கேட்பான், இல்லையா? ஆனா இங்க விடுதலை பற்றி கூட யோசிக்கல அவர். நீ என்ன பிறவி கொடுத்தாலும் சரி, எந்த இடத்துல கொடுத்தாலும் சரி, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா உமது பக்தி தொண்டு ஒன்றை மட்டும் எனக்கு கொடு, வேற எதுவுமே. ஏன்னா அது ஒன்று இருந்தாலும் மிச்சம் எல்லாமே நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம், இல்லையா? இந்த பக்தி மட்டுமே இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, இழிவான நிலைக்கு தள்ளப்பட்டோம். மாதாஜி, எஸ், தத்துவ ஞான யூகம் அப்படின்னா என்ன மாதாஜி? தத்துவ ஞான யூகம். யூகம் யூகம் என்பது நாம யூகிக்கிறது, நம்மளா யூகிக்கிறது, அது இதுன்னு. ஆமா, அது தெரியுது. ஞானம் ஆனா இந்த ஞானத்தை குறிக்கிறது, இல்லையா? தத்துவங்களை வந்து நாம வந்து யூகிக்கிறது ஞானதளத்தின் அடிப்படை. ஓகே, இல்ல மூன்றுமே வந்து ஒரே கருத்தை தான் சொல்லும். ஆனா அங்கே செயல்படக்கூடிய ஒரு உயிர்வாழி எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை எடுத்துரைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்பெகுலேஷன், இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பகவான் இப்படி இருப்பாரோ அப்படி இருப்பார், நாமளே யூகம் பண்றதா மாதாஜி? பகவான் இல்லை, எந்த ஒரு இதுமே. இப்போ ஒரு பிலாசபி இப்படி இருக்கு, இந்த பிலாசபியை எடுத்துக்கோங்களேன். இறைவன் மீது இங்க வந்து ஹையஸ்ட் லெவலா வந்து பிருத்து மகாராஜ் வந்து சமர்ப்பணம் ஆயிருக்காரு, இல்லையா? ஆனா ஜீரோல இருந்து அந்த ஹையஸ்ட் லெவலுக்கு மத்தியில எத்தனையோ லெவல்ஸ் வந்து இருக்கும், ஒருத்தருடைய உணர்தல் வேறுபட்டு, இல்லையா? சோ ஒரு ஞான தளத்துல வந்து படிச்சிருப்பார், அரூபம் இதெல்லாம் படிச்சிருப்பார், இறைவனை பார்க்க முடியாது, அப்புறம் எப்படி நான் அவர் மீது நம்பிக்கை கொள்றது, இல்லையா? இல்ல நானே இறைவன் ஆகி விடுவேன், எனக்கு அந்த இதை கொடுங்க, அஷ்டசித்தி கொடுங்க, நான் யோகங்கள்ல பயிற்சி பெறணும், இப்படிலாம் கேட்கக்கூடியவங்களாம் கூட உண்டு, இல்லையா? இந்த தளத்துக்கு போனா இந்த மாதிரி, இதெல்லாம் ஸ்பெகுலேஷன். ஏன்னா அவங்க புரிந்து கொண்ட ஞானம், இல்லையா? அவங்க அதை வந்து எப்படி எடுத்து சென்று கையாள்கிறார்கள், அதனால் என்ன நன்மை பெறுவோம் என்பது அவங்க நினைக்கிறது, இல்லையா? அது வந்து கரெக்டாவும் இருக்கலாம், தப்பாவும் இருக்கலாம். சோ எப்ப வந்து இதெல்லாமே ஸ்பெகுலேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டெஃபினிட் கிடையாது. ஓகே, இட் இஸ் நாட் டெஃபினிட். கன்ஃபார்மா இது நடக்கும்ன்றதுக்கான ஒரு கேரண்டி கிடையாது. ஆனா இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு நாம யூகிக்கிறது. ஆன்மீகத்துல மட்டும் கிடையாது, பௌதீகத்திலுமே கூட. பௌதீகத்துலதான் நிறைய நம்ம அந்த மாதிரி எத்தனை கற்பனை பண்ணி நாம எத்தனை ரிலேஷன் ஸ்பாயில் பண்ணிருக்கோம், இல்லையா? நாம் ஒருத்தரை புரிஞ்சு கொள்ளக்கூடிய விதத்துல வந்து தவறுதலா புரிந்து கொண்டு
இல்லையா? அவங்க அந்த மாதிரி கோணத்துல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ், நாம அவங்களுடைய பாவனையெல்லாம் வச்சு நம்ம ஒருத்தரை வந்து கரெக்டாவோ தப்பாவோ நம்ம டிசைட் பண்ணிடுவோம் இல்லையா? நம்முடைய அதுதான் வந்து யூகங்கள் என்று சொல்லப்படுவது. இது அதுக்காக நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் உபயோகப்படுத்துறோம் பாருங்க, அதுதான் ஞானம். ஓகே, அர்த்தமாயினா அர்த்தமாச்சா? தத்துவம் என்பது எதன் அடிப்படையில், எந்த ஓமையின் அடிப்படையில நாம் இதெல்லாம் எந்த ஒரு தத்துவங்கள் அடிப்படையில வந்து நாம வந்து சொல்றோம், அதுக்கான ஒரு கிளாரிபிகேஷன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஆத்ம தத்துவத்தை பத்தி பேசுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒன்று ஆத்ம தத்துவம் எடுத்துக்கிறோம். அந்த ஆத்ம தத்துவத்தையே 3 நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஒன்று பிரம்மன், பரமாத்மா அண்டு பகவான். ஓகே, ஸோ இந்த பிரம்மன் என்பது அவங்க அந்த தத்துவத்தை எப்படி அப்ளை பண்றாங்க? வெறும் பிரகாசம், அவ்வளவுதான். தட்ஸ் இட். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் லெவல் 4 கைகளுடைய ரூபம் யோகி வந்து நினைக்கிறான். அவனும் வந்து இறுதியில வந்து எங்க போய் அந்த முடிக்கணும்னு தெரியாம அவனும் அருவத்துல போய் நின்னுடுறான். ஓகே, இது யோகி. அதே வந்து இவன் வந்து பக்தன் வந்து எல்லா பகவானுடைய தரிசனத்தை பெறது அவனுக்கு மெயின் எய்மே கிடையாது. இறை தொண்டு புரியணும்னு நினைக்கிறான். அதுதான் உண்மையான உணர்தல் இல்லையா? அது ஸ்பெகுலேஷனே கிடையாது. ஓகே, ஞானத்தை கரெக்டா அப்ளை பண்றது. ஓகே, ஸோ இப்படி இந்த 3 எழுத்துக்களுமே அதை பத்தி தான் சொல்லும். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனுமான அறிவுன்னு சொல்றது பார்த்தா, அனுமான அறிவு. ஆமாம், பிரத்யக்ஷம் அண்ட் அனுமானம் நம்ம சப்த நம்மளால பிரமாணத்தை நம்புறவங்க பக்தர்கள் வந்து சப்த பிரமாணம் இல்லையா? இப்ப நம்ம இந்த பாடல்கள் எல்லாம் பாடணும். அதை வந்து உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு எத்தனை பேருக்கு இருக்கோ, அப்ப கண்டிப்பா பக்தியின் தரப்புல வந்து அவங்களுக்கு வந்து ஓரளவுக்காவது அதாவது ஒரு கடல்ல ஒரு துளியாவது அவங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் நிஜமாதான் இருக்கும். ஸோ அந்த பிரிவினை என்ற ஒரு ஏக்கம் வந்து கண்டிப்பாக நாம் எப்படி ஆழ்ந்திருக்கிறோம் என்ற பொறுத்து தான் அப்படிங்கிறத வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு இருக்கு பாருங்க. அவங்க பக்தியில வந்து அடியெடுத்துனா வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாடுறாங்க. இதை வந்து நீங்க நான் டிவோட்டிஸ் கிட்ட போய் பாடுங்களேன், இவங்களுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சொல்லுவாங்க. ஓகே, சில பேர் பக்தியிலையுமே இருக்கிற மாதிரி இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ள மனசு இல்லாம இருக்கும். ஆனா அட்லீஸ்ட் அவங்க சைலண்டாவது இருப்பாங்க. தட் இஸ் செகண்ட் கேட்டகரி இல்லையா? ஸோ ரிஜெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானம், இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து அதுல வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசுல இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. ஏற்றுக்கொள்ளாதவள் அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அப்படிதான் பிஹேவ். ஸோ இந்த ஹனுமான் பிரமாணம் என்பது அந்த இடத்துல நிறைய வேலை செய்யும். ஓகே, அதே மாதிரி வந்து பிரத்யக்ஷ பிரமாணம் வந்து அஜ்ஞானத்துல வேலை செய்யும். அதே மாதிரி இந்த மோட் ஆஃப் கம்பேஷன்ல இருக்கிறவங்க வந்து, ஏன்னா அவங்க ஞானியும் கூட, அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கற்பனையினால அதை யூகிப்பாங்க கர்மிகளாக. அப்ப அவங்க ஏத்துக்க. ஸோ சப்த பிரமான் யார் நம்புவான்னா பக்தன் மட்டும்தான் நம்புவான். He knows the position of the highest authority. ஓகேங்களா? முடிவாக கூறுவது என்னவென்றால், ஒரு தூய பக்தன் தனது பக்தியின் தொண்டின் மூலம் எந்தவித பௌதிக நன்மையும் விரும்பக்கூடாது. அதுதான் ஐடியல் கண்டிஷன். ஆனா அது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பக்குவம் வந்து மிக மிக குறைவு. ஆனா அட்லீஸ்ட் அந்த டேஸ்ட்டை வந்து டெவலப் பண்றதுக்கு கொஞ்சமா வந்து ஏதாவது தேவைன்னு கேட்டுக்கூட நம்ம வாங்குறதுல தப்பு கிடையாது. அட்லீஸ்ட் அதை செய்ய செய்ய ஒரு காலகட்டம் வரும்போது நம்ம எதுவுமே கேட்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். பக்குவம் அடையறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். ஓகே, இது கேட்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப எதுக்கு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு மூலையில எல்லாத்தையுமே விட்டுட்டு போய் உட்காந்துடக்கூடாது. அது நம்ம இன்னும் டீகிரேடான ஒரு விஷயத்துக்கு எடுத்துட்டு போயிடும். ஓகே ஓகே, ஏகாதசி ஒரு பொழுதே பிரபுபாதர் சொல்லுவாராம். அதாவது எல்லாரும் பட்னியா ஒரு மூலையில படுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும் பொழுது சொல்லுவாராம், நீங்க சாப்பிட்டு பக்தி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதாவது பிரசாதத்தை ஸ்வீகரிச்சு நீ வந்து இறைவனுக்கு தொண்டு புரி. தட் இஸ் ஃபார் பெட்டர் தேன் சிம்பிளி, அதாவது நானும் வந்து உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு வயிறை பட்டினி போட்டு இல்லையா, உடல் உபாதைகளை எடுத்துக்கொண்டு அதே மாதிரி வந்து அந்த ஏகாதசி ஒரு பொழுது கூட வந்து நோக்கமே இறைவனுடைய பாதங்களை வந்து சேர்வதற்கும் இறைவனின் பாதங்களுக்கு தொண்டு புரிவதற்கு தான். அப்ப இறைவன் பாதங்களை எண்ணாம நாம் என்ன பண்றோம், நம்முடைய வயிறு பசியை மட்டும் தான் அட்ரஸ் பண்றோம். அந்த இடத்துல எனக்கு பசிக்குதேன்ற அந்த மைண்ட் மட்டும் தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து நம்ம உபவாசத்துக்கான பலனை கண்டிப்பா பெறவே மாட்டோம். ஸோ அது அந்த ஒரு நிலையை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்டென்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஸோ பௌதிக நன்மைகளை விரும்பக்கூடாது, தேவையே இல்லை. அதுபோல பலன் தரும் செயல்கள் மீது, தத்துவ ஞான யூகங்கள் மீது கவர்ச்சி அடையக்கூடாது. தத்துவ ஞான யூகங்களின் மீது, இங்க இருந்து பார்த்தா கேட்கறீங்களா நீங்க, எங்க இருந்து வந்துச்சு அந்த வார்த்தை?
ஓகே ஃபைன். பலன் தரும் செயல்களின் மீதும் இல்லையா, அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ். அடுத்து வந்து தத்துவ அப்படின்னா பிலாசபி. எந்த பிலாசபியுமே வந்து பிலாசபி தான் சொல்லுவோம். ஆனா இப்ப ஆன்மீகத்துல இருக்கும்பொழுது ஆன்மீக பிலாசபி, ஆன்மீகத்தின் மீது இருக்கக்கூடிய தத்துவங்கள், அது வந்து ஞான தளத்துல இருந்து தான் நாம வந்து பெறுவோம். ஆனா அதை வந்து நாம யூகங்கள் அடிப்படையில வந்து புரிஞ்சுக்க முயற்சி செய்யக்கூடாது. வி ஷுட் ஹியர் ஃப்ரம் த அத்தாரிட்டி இல்லையா, அதாவது நம்ம அந்த அத்தாரிட்டி இப்போ நம்ம ஷீல பிரபுபாதருடைய அவருடைய எழுத்துக்கள் மூலமா அதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா. ஸோ செய்யும் அதாவது மீதும் கவர்ச்சி அடையக்கூடாது, அதனால ஈர்க்கப்படக்கூடாது. அது ரெண்டுமே நம்மளை வந்து கர்ம ஞானங்கள் நம்மளை வந்து அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம், அது ரெண்டுத்தையும் விடணும்ன்றார். இட் இஸ் அன்ஃபேவரபிள், அனாவிருத்தம். இட் இஸ் நாட் ஃபேவரபிள் ஃபார் த டிவோஷனல் சர்வீஸ். அதாவது தூய பக்தி தொண்டு பண்றதுக்கு அது எப்பவுமே அனுகூலமானது கிடையாது இல்லையா. ஸோ அந்யாபிலாஷித சூன்யம் ஞான சூன்யம், அதை ஜீரோ பண்ணிக்கணும் நம்ம. எதன் மீது? ஞான கர்மாதி அனாவிருத்தம். இந்த ஞானத்தின் கர்மத்தின் மீது இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே நாம பலன்கள் எல்லாமே வந்து நல்லிஃபை பண்ணிக்கணும். இல்லைன்னா நாம கட்டுண்ட ஆத்மாக்கள், அது வந்து பூரணமான ஒரு பக்தியை வந்து கொடுக்காது. ஸோ அவன் எப்பொழுதும் இறைவனுக்கு செய்யும் தொண்டிலே தன்னை முழுவதும் ஈடுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும். அதுவே வாழ்வின் உயர்ந்த நிறைவாகும். தட் இஸ் த ஹையர் லெவல் ஆக்சுவலி. ஸோ அப்போ நம்ம பௌதிகவாதியா இருந்து நாம எப்படி இதெல்லாம் பண்றது? எனக்குன்னு கடமைகள் காலையில இருந்து, ஏன்னா நானும் உங்களை மாதிரிதான் உட்காந்து காலையில இப்போ 9:30 மணிக்கு வந்தேன்னா மத்தியானம் ஒரு 1/2 மணி நேரம் சாப்பிடறதுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து 5 மணி, சில சமயத்துல கிளாஸுக்கு என்னால டயத்துக்கு ஜாயின் பண்ண கூட முடியாது. 5 மணி 10 நிமிஷம் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஜாயின் பண்ணுவேன். ஏன்னா அப்பதான் எக்ஸாக்ட்லி கால் வருமே. அந்த 5 மணிக்கு தான் எனக்கு கரெக்டா கால் வரும், எப்ப கிளாஸ் இருக்கும். அதை காலை தவிர்க்க கூட முடியாது, அப்புறம் கால் பண்றேன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள். ஸோ நம்ம டெய்லி கர்மிகளா செயல்படுறோம் இல்லையா. அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எப்படி பக்குவமா எடுத்துட்டு போகணுன்றத வந்து அன்றாட செயல்களை நாம கண்டிப்பா யோசித்து செயல்படணும். இறைவன் தாழ் பணிந்து இந்த மார்க்கத்தை வந்து அவரே அருளும்படி நாம கண்டிப்பா யாசிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப பிருது மகாராஜா எவ்வாறு இறைவன் தாழ் பணிந்தாரோ அந்த ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்கணும். சுமைத்ரே உவாச்ச இதி ஆதிராஜேன முதஹ சா விஸ்வத்ருக் தம் ஆஹ ராஜான் மஹி பக்திர் அஸ்துதே திஷ்டே த்ருசி நீர் மகினே கிருதாமயாஹ மாயா மதியாம் தரதி ஸ்மதுஸ்யஜாம். மைத்ரேயர் கூறினார், அதாவது மைத்ரேய மாமுனிவர் கூறுகிறார், இப்பிரபஞ்சம் முழுவதையும் உணர்ந்த பகவான், எஸ் அவருக்கு தெரியும் இல்லையா, ஹி நோஸ், பறைச்சவரே அவர் தான், அவருக்கு தெரியாத ஒன்று கிடையாது இல்லையா. பிருத்து மகாராஜாவின் பிரார்த்தனை கேட்டு அவரிடம் கூறியதை தொடர்ந்து கூறுகின்றார். அவர் சொல்றார், இப்போ பிருத்து மகாராஜ் வந்து எனக்கு இது மட்டும் கொடுங்க போறோம்னு சொன்னதுக்கு பின்வருமாறு பகவான் வந்து என்ன சொல்றாருன்ற இங்க மைத்ரேய ரிஷி எடுத்துரைக்கிறார். எனது அன்பான மன்னனே, நீ எப்பொழுதும் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கின்றேன். இப்படி நமக்கு கூட பகவான் வந்து சொல்லணும். அப்படி சொல்ற அளவுக்கு நம்முடைய பக்தியை வந்து பக்குவப்படுத்தணும். நீ மிகவும் புத்திசாலித்தனமாக கேட்ட அத்தூய்மையான நோக்கம் ஒன்றே யாரும் கடக்க முடியாத மாயா சக்தியினை கடக்க உதவுவதாம். இந்த சம்சார சாகரம் எனக்கூடிய இந்த மாயா சக்தியை வந்து கடக்கணும்னா தூய பக்தி தொண்டுனால மட்டும்தான் ஒரே க்ஷணம் கடக்க முடியும் இல்லையா. கடல் போன்று இருக்கக்கூடிய இந்த மாயா சக்தியினுடைய சங்கடங்கள் பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டினால ஒரு கன்றுக்குட்டினுடைய குழம்ப தாண்டி செல்ற, அந்த குழம்புல இருக்கக்கூடிய நீர் இல்லையா, அது எவ்வளவு நீர் கொள்ளும், அத்தகைய ஒரு இடத்த வந்து தாண்டி செல்றதுக்கான எப்படி இருக்கணும் அந்த ஆற்றல் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு பக்குவத்தை கொடுத்துரும். அதான் தூய பக்தி தொண்டு தான் ஒருத்தரை வந்து மனப்பக்குவத்தையும் மேலும் வந்து அமைதி, நிம்மதி இதெல்லாமே அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டது. அதில் பகவான் கூறுகிறார், மாயையின் ஆற்றல் கடக்க முடியாததாகும் இல்லையா. ஒரு பிக்சர் கூட இருக்கும், கருடன் மேல வந்து பகவான் நம்மளை வந்து கைப்பிடிச்சு தூக்குறது இல்லையா. அந்த பிக்சர் நீங்க கண்டிப்பா 18 days இதுல பார்த்திருப்பீங்க. பயன் தரும் செயல்களினாலோ தத்துவ ஞான யோகத்தினாலோ மூலமோ அல்லது தெய்வீக யோகத்தின் மூலமோ இம்மாயின் ஆற்றலை ஒருவனால் வந்து கடந்து விட முடியாது. அப்படின்னா இலக்கே இல்லாம பக்தி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த தெய்வீக நோக்கம், அவங்க ரொம்ப தெய்வீகமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அவங்க பல தேவர்களையும் வழிபட்டு இருக்கலாம் இல்லையா. ஸோ ஏதோ ஒரு ஆஸ்டரிட்டி மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கலாம் ஒழிய உண்மையிலேயே அன்பு கொண்டு அந்த பக்தி அவர்களிடத்துல வந்து வெளிப்படாம இருக்கலாம்.
அப்படிப்பட்ட இருந்தாலுமே இந்த ஆற்றல் வந்து இந்த மாயினுடைய ஆற்றலை வந்து அவ்வளவு சுலபத்துல நம்மளால கடந்து விட முடியாது. எப்பவுமே மாயை பார்த்துட்டே இருப்பான். நம்மளை எங்க வந்து கீழே தள்ளி விட முடியுமோ அந்த இடத்துல தள்ளி விட்டுருவோம். ஸோ நாம் அதனால ரொம்ப ஜாகிரதையா மேல மேல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். மேலும் அதாவது மாயையின் ஆற்றலை கடந்து செல்ல ஒரே வழி வந்து பக்தி தொண்டுதான் இல்லையா? ஸோ தெய்வீக யோகத்தின் டிவைன் யோகா அப்படின்னா இந்த தியானத்துல போயிட்டு உட்கார்ந்து இதெல்லாம் பண்றோம் இல்லையா? எதுவுமே பக்தி அதாவது பாவத்துல வந்து நிறைவடையலைன்னா நாம பண்ணவே முடியாது. பகவானே கூறியர் மாம் ஏவ ஏ பிரபத்தந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே, அதாவது 7.14 ஸ்லோகா. மன்மனா பவ மத் பக்தோ மத்யா ஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவயே பிரபத்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்தித்தே. அதுலயும் இருக்கு. இதுல வந்து தெய்வீகேஷி குணமயி மமமாய துரத்தையா இல்லையா? அதாவது இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் வந்து வெல்லுவதற்கரியது இல்லையா? ஆனா அவங்களையுமே வந்து சுலபமா வந்து அவங்களால கடக்க முடியும் எப்பன்னா பகவானுடைய கருணை இருந்தால்தான். அவருக்கு நாம் சரணாகதி அடைந்து அவருக்கு திருத்தொண்டு புரியும் பொழுது அதை வந்து சுலபத்துல அவன் வந்து கடந்து விடலாம். ஆனா அந்த மாதிரியான ஒரு இது இல்லாதப்போ அவன் இந்த வந்து கடந்து செல்வது வந்து மிக மிக கடினமானது. த டிவைன் எனர்ஜி ஆஃப் மைண்ட், அதுவும் தெய்வீக ஆற்றல் தான். இந்த மகாமாயை கூட வந்து தெய்வீகம் தான் இல்லையா? ஸோ கன்சிஸ்டிங் ஆஃப் 3 மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். இந்த பௌதிக இயற்கைக்கு 3 குணாதிசயங்கள் தான் ஆளு கொண்டிருக்கிறது. அது வந்து நம்ம அதை கடந்து 3 குணங்களை கடந்து செல்வது என்பது மிக மிக அரிதானது. ஆனா யாரெல்லாம் எனக்கு சரணாகதி அடைந்திருக்காங்களோ அவங்க வந்து சுலபத்துல கடந்து விடுவாங்கன்னு சொல்லிட்டார் இல்லையா? கடலுக்கும் கன்றுக்குட்டியினுடைய குளம்புல இருக்கக்கூடிய நீருக்கும் எவ்வாறு பெருத்த வித்தியாசம் இருக்கோ அது போலதான். வெறும் பௌதிகவாதியா இருந்தா நமக்கு நம்முடைய சங்கடங்கள் எல்லாமே கடல் போலதான் இருக்கும். அதே வந்து ஒரு ஆன்மீக நிலையில் குடிக்கொள்ளும் போது சங்கடம் வந்தாலும் அந்த கன்றுக்குட்டியினுடைய குழம்பு கீழே இருக்கக்கூடிய நீர் எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அது தெரியும். அதை வந்து நம்மளால எதிர்கொள்ளக்கூடிய திறன் எல்லாமே நமக்கு கண்டிப்பா வரும். ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து நமக்கு ஜட தோற்ற கடலினை ஒருவன் கடக்க விரும்பினால் அவன் பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலமே முடியும். ஆகவே ஒரு பக்தன் சொர்க்கமோ அல்லது நரகமோ அங்குள்ள பௌதிக நிலையை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. ஐயோ நான் நரகத்துக்கு போகக்கூடாது, நான் சொர்க்கத்துக்கு போவேன், இதை பத்திலாம் நம்ம யோசிக்காம அந்த அந்த காலகட்டத்தை வந்து உபயோகமாக இறைவனுடைய புனித நாமங்களை சொல்வதற்கு நாம முயற்சிக்கணும். அதுதான் நம்மளை வந்து விடுதலைக்கான மார்க்கத்தை ஏற்படுத்திக்கும். அதை விடுத்துட்டு ஒரு ப்ராப்ளத்தையே நம்ம எப்படி பண்றதுன்னு ஆலோசனை பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா அதுல இருந்து நம்ம வெளியில வர்றது மிக மிக கடினமான சூழல். ஒரு உண்மையான பக்தனின் உண்மையான பணி என்னவென்றால், ஒரு தூய பக்தன் அவனுடைய செயல்பாடு எப்படின்றத வந்து தன்னை எந்நேரமும் பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்வதே ஆகும். ஸோ ஒரு க்ஷணம் கூட விடாம வந்து இறைவனை வந்து எண்ணக்கூடிய அந்த மனசுல அட்லீஸ்ட் மினிமம் அந்த லெவலாவது நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். அந்நிலையில் தன்னை ஒருவன் வைத்துக் கொண்டான் என்றால் ஜட இயற்கையின் கொடிய விதிகளை அவனால வந்து கடந்து விட முடியும். சுலபத்துல வந்து கடக்க முடியும் பௌதிக இதுல இருந்து. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் பெருசா சின்னதா இருக்கு. வினித கேசி மாதாஜி வாசிங் 33. இது ஒண்ணு மட்டும் பார்க்கலாம் இன்னைக்கு. தத்வம் குரு மயாதிஷ்டம் அப்ரமத் பிரஜாபதே மத் ஆதேஷ கரோ லோக சர்வத்ராப்னோதி சோபனம். हरे कृष्ण माता जी। तत्त्वं गुरु मायादिष्टम् अप्रमत्त प्रजापते मत् आदेश करो लोग सर्वत्राप्नोति सोपनम्. தத் ஆகையினால், துவம் நீ, குரு செம் மாயா என்னால், ஆதிஷ்டம் என்ன கட்டளை இடப்பட்டதோ, அப்ரமத்த தவறான பாதையில் செல்லாது, பிரஜாபத்தே ஓ மக்களின் நாயகனே, மத் எனது, ஆதேஷ கர நிறைவேற்றுபவன், லோக யாரேனும் மனிதன், சர்வற்ற எங்கெங்கும், ஆப்னோதி அடைதல், சோபனம் சோபசம் சோபனம் தான் இங்க சோபசம் தப்பா போட்டிருக்குங்க. சர்வ மங்களங்களும். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். எனது அன்பான மன்னனே,
குடிமக்களை காப்பவனே, இன்றிலிருந்து எவ்வாறாலும் நீ தவறான பாதைக்கு செல்லாமல் எனது கட்டளைகளை நிறைவேற்றுவாயாக. யாரேனும் ஒருவன் இவ்வாறு வாழ்ந்து எனது கட்டளைகளை நம்பிக்கையுடன் நிறைவேற்றுவான் என்றால் அவன் இவ்வுலகமெங்கேனும் எப்போதும் நல்ல தர்க்கத்தையே காண்பான். பொருளுரை. சமய வாழ்வின் சாரம் என்னவென்றால் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை நிறைவேற்றுவதாகும். அப்படி செய்பவனே நிறைவான சமயவாதி ஆவான். பகவத்கீதை 18.65 பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், மன்மனாபமத் பக்த, எப்போதும் என்னை பற்றியே நினைத்து என் பக்தனாக ஆவாயாக. மேலும் பகவான் கூறுகிறார், சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ, எல்லா பௌதீக தொழில்களையும் விட்டுவிட்டு என்னையே சரண் புகு. பகவத்கீதை 18.66. இதுவே தர்மத்தின் தலையாய கொள்கையாகும். முழுமுதற் கடவுளின் ஆணையை நேரடியாக எவன் நிறைவேற்றுகின்றானோ அவனே உண்மையான தர்மவான் ஆவான். மற்றவர்கள் எல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் என்றழைக்கப்படுகின்றனர். சமயத்தின் பேரால் ஏராளமான செயல்கள் உலகமெங்கனும் நடைபெறுகின்றன. ஆனால் அவைகள் எல்லாம் உண்மையாக சமயம் சார்ந்தவை அன்று. எவன் ஒருவன் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை நிறைவேற்றுகின்றானோ அவனுக்கு உலகமெங்கனும் நல்ல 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 அதிர்ஷ்டமே இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. Pranams Mataji. Thank you very much. Very nice sloka. Tatvam Guru Mayadishtam Apramatta Prajapate Mat Adesha Karo Loka Sarvatrapnodi Thobanam. தத் ஆகையினால் துவம் நீ குரு செம் மயா என்னால் ஆதிஷ்டம் என் கட்டளை என்ன கட்டளை இடப்பட்டதோ அப்பிரமத்த தவறான பாதையில் செல்லாது பிரஜாபதே ஓ மக்களின் நாயகனே மத் எனது ஆதேச கர நிறைவேற்றுபவன் லோகா யாரேனும் மனிதன் சர்வத்திர எங்கெங்கும் ஆப்னோதி அடைதல் சோபசம் சர்வ மங்களங்களும் எனது அன்பான மன்னனே குடிமக்களை காப்பவனே இன்றிலிருந்து எல்லாவற்றிலும் நீ தவறான பாதைக்கு செல்லாமல் எனது கட்டளைகளை நிறைவேற்றுவாயாக. யாரேனும் ஒருவன் இவ்வாறு வாழ்ந்து எனது கட்டளைகளை நம்பிக்கையுடன் நிறைவேற்றுவான் என்றால் அவன் இவ்வுலகம் எங்கும் எப்பொழுதும் நல்ல அதிர்ஷ்டத்தையே காண்பான். பொருளுரை. சமய வாழ்வின் சாரம் என்னவென்றால் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை நிறைவேற்றுவதே ஆகும். அப்படி செய்பவனே நிறைவான சமயவாதி ஆவான். அவன்தான் உண்மையிலே ஸ்பிரிச்சுவல் என்டிட்டி இல்லையா? அதாவது இறைவனுடைய கோட்பாடுகளை யார் பராமரிக்கிறார்களோ அவர்கள் உண்மையான அதாவது பக்தன், உண்மையான ஆன்மீகவாதி என்று சொல்லப்படுவான். ஸோ இந்த 18.65 and 66 இல்லையா? மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு இல்லையா? ஒரு நிமிஷம். 66 மத்மனா பவ மத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோஸ்மி அவருக்கு அதாவது பிரியமானவர்கள் என்று சொல்றார் இல்லையா? அதாவது ஆல்வேஸ் திங்க் ஆஃப் மீ மன்மனா மனதால இல்லையா? பவ மத் பக்தோ எனக்கு பக்தனாகி இல்லையா? அதாவது என்னை எப்பொழுதுமே எண்ணி எனக்கு பக்தனாகி இல்லையா? மத் யாஜிமாம் நமஸ்குரு இல்லையா? நமஸ்காரம் வந்தனங்கள் செய்து ஆஃபர் ஒரு ஹோமேஜ் அதாவது நமஸ்காரங்கள் அதாவது ஒபேசன்சஸ் இல்லையா? ஸோ சமர்ப்பிக்கிறான். அப்படி செய்யப்படும் போது தஸ் யூ வில் கம் டு மீ இல்லையா? அதாவது மாம் ஏவ ஷெஸ்டி சத்தியம் தே சத்தியமா சொல்றேன்றார் பகவானே சொல்றார். இதுதான் சத்தியம் என்றார் பகவான் இல்லையா? வித்தவுட் ஃபெயில் நீ என்கிட்ட வருவ, தவறாமல் நீ என்னிடம் சேர்வாய் அப்படின்ட்டு பகவான் சொல்றார். அது உனக்கு நான் இந்த சத்தியத்தை அளிக்கின்றேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான நண்பன். வெறும் அர்ஜுனர் மட்டும்தான் பிரியமான நண்பரா என்ன? நாம் எல்லாம் கூட அவருக்கு பிரியமான நண்பர்கள் நண்பிகள் தான். ஓகே. ஆனா அந்த பாவத்தோட நாம அவருக்கு பக்தி பண்ணணும். அப்ப ஆட்டோமேட்டிக்லி அர்ஜுனர் மாதிரி நாம கூட ஆகலாம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏக்கம் சரணம் பிரஜா
அகம் துவம் சர்வ பாப்பியோ இல்லையா? அகம் என்றால் இங்கே பகவான், துவம் என்றால் உன்னுடைய அப்படின்னா நம்மளுடைய, சர்வ பாப்பேபியோ நம்முடைய பாவங்களை எல்லாம், மோக்ஷாமி அதுல இருந்து நம்மளை விடுவிக்கிறார். மா சூச்சக இனி வந்து அதாவது சங்கடப்படாத, வருத்தப்படாத அப்படின்னு சொல்றார். அந்த பாவங்கள், ஏன்னா அவ்வளவு பெரிய போர், அதுல வந்து அத்தனை ஜீவன்கள் வந்து கொல்லப்படக்கூடிய பாவங்கள் எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல தானே வரும்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறாங்க? ஆக்சுவலி அர்ஜுனன். நான் எல்லா பாவங்கள்ல இருந்து, பகவான் யாருடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் ஏத்துக்கிறதே கிடையாது. ஆனா பாவத்துல இருந்து விளக்கக்கூடிய ஒரு கருணை அவர்கிட்ட இருந்து மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். He can, as per the will of the Lord, யாருக்கு எந்த பாவத்துல இருந்து மோட்சத்தை கொடுக்கணும்னு பகவான் தான் டிசைட் பண்ணுவார். நாம டிசைட் பண்ண முடியாது இல்லையா? நாம கூட ஒரு 10 பொருள் வச்சிருக்கிறோம்னா யாருக்கு என்ன கொடுக்கணும் நாம தான். இப்போ நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் ஆகுதுன்னாக்கா ஒரே மாதிரியான கிஃப்ட் கிடைக்காம போச்சுனாக்கா என்ன பண்ணுவோம்? 2 விதமோ 3 விதமோ வாங்குவோம். அதுல வந்து ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வாங்கும்போது நல்லா குவாலிட்டியா வாங்கிட்டு இருப்போம். கடைசியில வந்து அர்ஜென்ட்ல நம்ம கிடைக்காம போகும்போது அதை விட கொஞ்சம் கம்மி குவாலிட்டி தான் இருக்கும். அதனால நல்லா இருக்கக்கூடியது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்தே ஆகணும்னு நினைப்போம் இல்லையா? ஏன்னா அவங்கள கௌரவிக்கிறதுக்காக அதை பார்த்து நம்ம செய்வோம் இல்லையா? ஸோ அதனால இப்போ யதார்த்தமா இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதோ ஒன்று சிம்பிளா கொடுத்தா கூட அவங்க தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. ஹவு க்ளோஸ் த ரிலேட்டிவ்ஸ், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம் இல்லையா? எல்லாருமே சரியா சமமா பாக்குறது அது அடுத்த கட்ட லெவல். எல்லாருமே அந்த மாதிரி பக்குவம் கிடையாது நம்ம. ஆனா ப்ராக்டிக்கலா அனலைஸ் பண்ணும்போது கண்டிப்பா நாம அந்த நிலைகள் பார்க்கிறோம். ஒண்ணு நல்ல விதத்திலையும் நோக்குறோம், இல்லைன்னா நம்முடைய சுயநலத்துக்காகவும் நோக்குறோம். சுயநல நோக்கத்தை நம்ம தூர தள்ளிடலாம், நமக்கு வேண்டாம். பொதுநல நோக்கத்திலிருந்தே பார்க்கும் பொழுது கூட ஒருத்தருடைய நிலையை நம்ம கௌரவிக்கணுன்றதுக்காக அவங்களுக்கான பரிசுகள் வந்து வேறுபட்ட நிலைகள்ல கொடுக்கறதுக்கான கண்டிப்பா நம்ம செயல்படுத்த ஆகணும் இல்லையா? இப்ப பிரைம் மினிஸ்டர் வராருன்னா அவருக்கேற்ற கௌரவத்தை நம்ம கொடுக்கணும். இப்போ சாதாரண ஒரு பியூன் வராருன்னா அவரையும் நம்ம கௌரவிக்கணும், அதற்கேற்றவாறு கண்டிப்பா கவனிக்கணும் இல்லையா? அந்த ஒரு டிஃபரன்ஸ் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ ஆத்ம நிலையில பிரைம் மினிஸ்டரும் பியூனும் ஒண்ணுதான். அது வந்து ஒரு ஆச்சாரியா தான் அந்த மாதிரி பார்க்க முடியுமே ஒழிய அவர் கிஃப்ட்னு கொடுக்க மாட்டார், ஆசீர்வாதம் தான் கொடுப்பார். அதுவே கிரேட் கிஃப்ட்னு வச்சுக்கோங்க. அதை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு பிரைம் மினிஸ்டரும் இருக்கணும், பியூனும் இருக்கணும் இல்லையா? அந்த நிலைக்கு நம்ம போகவே வேண்டாம். டோன்ட் கோ டு தி ஆன்மீகம். இந்த பௌதீகத்திலேயே நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்படி நம்ம வந்து இந்த பௌதீகத்தில் இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் நம்ம பக்குவமா ஆற்றும் பொழுது, எல்லாம் இறைவன் என்று எண்ணிக்கொண்டு நம்ம ஆற்றும் பொழுது அப்ப நம்ம பக்குவத்துக்கு வரும், அந்த சமநோக்கு வரும், நமக்கு எல்லாமே வரும். இல்லைன்னா நாம் எப்பவுமே எல்லார்கிட்டுமே வேறுபாடுகள் கண்டு கொண்டு இருப்போம் இல்லையா? ஸோ அந்த பொசிஷனுக்கு தான் அந்த இடத்துல நாம வந்து மதிப்பு கொடுக்குறோமே வழிய ஜீவன்கள் எல்லாம் ஒன்றுதான்ற அந்த பக்குவம் வர்றதுக்கு வந்து இட் வில் டேக் டைம். பிரைம் மினிஸ்டர் அண்ட் பியூன் ஆர் போத் சேம் ஜீவ தத்துவத்துல இருந்து பார்க்கும் பொழுது. ஆனா அவங்க ஹோல்டு பண்ணிருக்கக்கூடிய பொசிஷன் வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் பதவி, இவர் பியூன் பதவி, அது வேறுபாடு இல்லையா? இவருக்கான பொறுப்புகள் வேறு, அவருக்கான பொறுப்புகள் வேறு. அதை வந்து நாம கண்டிப்பா நோக்கணும் சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே ஒரேடியா போட்டு அடிச்சிடக்கூடாது. நம்ம abandon non variety of religion and just surrender, I shall deliver you from the sinful reactions. இதுதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? 2 ஸ்லோகங்கள். ஒன்று எல்லாமே இறைவன் என்று எண்ணிக்கொண்டு எப்படி அந்த பாவத்தை கொண்டு வரது. நெக்ஸ்ட் ஸ்லோகம் 66ல சொல்றது சர்வ தர்மம் பரித்தியஜ்ஞம் என்றது எதுக்கு பகவான் சொல்றார்? அது முந்தைய ஸ்லோகத்துல எப்படி வந்து அந்த சர்வ தர்மம் பரித்தியஜ்ஞம் வர்றதுக்கான ஒரு அறிகுறி சொல்லியிருக்காரு. எப்பொழுதும் என்னை எண்ணிக்கொண்டு இல்லையா, என்னையே வந்து அதாவது அதை துதிக்கிறது இல்லையா, பகவானே வந்து பிரார்த்திக்கிறது இல்லையா? இப்படி நம்ம மண்மனா அதாவது மனதினால் அவரை எண்ணி, மனதினால் அவரிடத்தில் சரணாகதியா சமர்ப்பித்து எப்பொழுதுமே அவரை எண்ணிக்கொண்டு நம்முடைய கடமையை ஆற்றும் பொழுது கண்டிப்பா நீங்க பௌதிக செயல்களை கூட நீங்க எந்த பலனையுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. அந்த ஒரு பக்குவத்தை வந்து இறைவன் கொடுப்பார். ஆனா அந்த பாவத்தை கொண்டு நாம் மாற்றணும் இல்லையா? அது ஆன்மீக தொண்டா இருந்தாலும் பௌதிக தொண்டா இருந்தாலுமே இந்த பௌதீக உலகத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையுமே நாம கண்டிப்பா எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம். அப்போ எதையுமே எதிர்பார்க்காம செய்யும் பொழுது வரத்தை கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு புண்ணியமும் கிடையாது, பாவமும் கிடையாது. 2 அக்கௌண்ட்டும் வந்து 0 பேலன்ஸ் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட பாவத்துக்கு நாம் கொண்டு வரணும். இதுவே தர்மத்தின் தலையாய கொள்கை. இதுதான் ரிலீஜியஸ் பிரின்சிபல்னுடைய டாப் மோஸ்ட் திங். ஓகே, முழுமுதற் கடவுளின் ஆணையை நேரடியாக எவன் இதுதான் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை. இதை நாம புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட இந்த அட்வைஸை வந்து நாம் யார் ஏத்து நடக்கிறோமோ அவனே உண்மையான தர்மவான் ஆவான். ஸோ அவன் தான் வந்து உண்மையிலே ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸை வந்து கரெக்டா ஃபாலோ பண்றான்றது அர்த்தம். மற்றவர்கள் எல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அப்படின்னா
அதாவது ஒண்ணு அஜ்ஞானத்துல இருந்து செயல்பட்டு இருப்பாங்க, அவங்க செய்யறது தவறுன்னு தெரியாம. இன்னொருத்தர் வந்து தெரிஞ்சும் கூட அவங்க வந்து நான் செய்யறேன்ற அந்த அகந்தையோட செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுதான் கர்ம, அதான் சாரி, அது என்ன சொல்லுவாங்க, அது கர்ம ஞானம். இந்த ரெண்டுத்துல ஓகே. இந்த மாதிரி செயல்பாடுகள்ல இருப்பாங்க. சமயத்தின் பேரால் ஏராளமான செயல்கள் உலகம் எங்கும் நடந்துட்டு இருக்கு இல்லையா. பரம்பரா சிஸ்டமே கிடையாது. நான் ஒரு பாபா அப்படின்னு நினைச்சுட்டு எத்தனையோ பேர் வந்து அவங்க வந்து தோற்றுவிச்ச இதெல்லாமே வந்து உண்டு. அவங்களுக்கு வந்து குரு இல்லாம அவங்களே வந்து குருவா, அவங்களுக்கே வந்து டைரக்டா இறைவன் கொடுத்தது மாதிரி எல்லாமே செய்யக்கூடியது இந்த காலகட்டத்திலுமே உண்டு இல்லையா. மேபி அவங்க வந்து தியான பயிற்சியில வந்து பக்குவம் அடைஞ்சு சித்திகளை அடைஞ்சிருக்கலாம். எல்லாமே அதுல வந்து சுய லாபம் இல்லையா. ஸோ அதனால அவங்க பொருள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபாலோவர்ஸ் வராங்க இல்லையா. ஏன்னா அவங்க வந்து இந்த பௌதிக சிக்கல்களுக்காக அவங்க கிட்ட போகும்போது சொல்யூஷன் வந்து இறைவனை வந்து பக்தி பண்றதுதான் சொல்யூஷன்ன்றது வந்து எந்த பாபாவும் சொல்றதே கிடையாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்களுடைய சித்திகளை உபயோகப்படுத்தி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஓகே நான் பிரார்த்தனை பண்றேன் நீங்க போங்கோ இல்லையா, ஏதோ ஒண்ணு செஞ்சு அவங்களுக்கு வந்து தீர்வை வந்து கொடுப்பாங்க. அவங்களுடைய அதாவது அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கும், அந்த தியான பயிற்சிகள்ல போயிட்டு பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட செயல்கள்லாம் உபயோகப்படுத்தி இவங்களுக்கு விடுதலை, அவங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை, அதனால அவங்க ஃபாலோவர்ஸ் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பாபாக்கள் வந்து இருக்காங்க. ஸோ தெர் ஆர் மெனி ஃபாலோவர்ஸ் ஆக்சுவலி. ஓகே. ஆனால் எவன் ஒருவன் முழுமுதற் கடவுளின் கட்டளைகளை நிறைவேற்றுகின்றானோ அவன் உலகமெங்கும் நல்ல அதிர்ஷ்டமே இருக்கிறது. ஸோ ரீசெண்டா எங்க ஆஃபீஸ்ல வந்து ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்திருந்தார். ஆக்சுவலி அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி கரார் பேர் வழி. ஆனா அவர் இங்க வந்த பிறகு ஆன்மீகத்தை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே அவருடைய ஐ திங்க் யாரோ மாதா அப்படின்னு சொன்னார் பாம்பேல. நீங்களும் வாங்கோ வந்து கேளுங்க அந்த பிரசங்கங்கள் கேட்டீங்கன்னா யூ வில் ஃபீல் வெரி, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஞானதளத்துல அடுத்து வந்து இந்த யோகத்துல போயிட்டு உட்காந்து அவங்க வந்து பரமானந்தத்தை அனுபவிக்கிறாங்க இல்லையா, வெற்றெடுத்த நோக்கி. ஸோ அந்த அந்த ஆனந்த நிலையை நீங்க அனுபவிக்கலாம்னு சொன்னார். நான் எதுவுமே சொல்லவே இல்லை, கம்முன்னு கேட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கிளம்பி போயிட்டார். ஸோ அந்த மாதிரி we are all guided in misguided actually. அது ஒரு நிலைதான், அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அங்கே நாம் அனுபவிக்கக்கூடியது எதுன்னாக்கா பக்தியின் தரப்புல இறைவனை எண்ணிக்கொண்டு நம்ம மாற்றணும். அதுதான் வந்து முழுமையடை. இல்லைன்னா அந்த மாதாஜி யாரோ அவங்க என்ன பண்றாங்கன்னு எனக்கு ஒண்ணு தெரியாது. ஆனா ஸ்டில் they will again come back. எப்போ இறைவனுடைய வழிபாடு எடுத்துட்டு போறோமோ அப்போ கண்டிப்பா நம்ம முழுமை அடைவோம். இல்லைன்னா நம்ம வெறும் பிரகாசம் சித்திகள் இந்த இதுலயே நம்ம போனோம்னா முழுமை அடையாம தவறான வழியில நம்ம வந்து சில சமயங்கள சித்திகளை தவறான வகையிலுமே உபயோகப்படுத்துறவங்க உண்டு. அதனால நிறைய சங்கடங்களும் உண்டு இல்லையா. ஸோ யூ கேன் கண்ட்ரோல் எ பர்சன் ஆல்சோ, அது கூட வந்து நடக்கக்கூடிய ஒன்று உண்டு. அந்த மாதிரிலாம் ஸோ இரண்டு விதமா நல்ல பாதையிலுமே எடுத்துட்டு போகலாம், சித்திகளை தவறான வழியிலுமே எடுத்துட்டு போகலாம். சில பேர் இந்த பிசாசுகள் எல்லாமே வந்து வசியம் பண்ணி வச்சுட்டு இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணக்கூடியவங்களும் உண்டு. போத் சைட்ஸ் வந்து பார்க்கலாம் நம்ம. அது தெரியவே தெரியாது நமக்கு. ஓகே, we need to be very careful. அதனாலதான் எதுக்கு நமக்கு இந்த ப்ராப்ளம், நம்ம வந்து வீட்டுல சும்மா சிம்பிளா ஒரு விளக்கேத்தி பகவானை சேவிச்சுக்கலாமே, போருமே, அது நமக்கு அந்த ஒரு செயல்ல ஈடுபடலாமே இல்லையா. பஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபிய வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम।